ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் இப்ப ஸ்கிரீன் ஷேர் பண்ணணும்னா நான் வீடியோ ஸ்டாப் பண்ணிக்கணும். நான் ஷேர் பண்றேன், தெரியுதான்னு மட்டும் சொல்லிடுங்க. இல்ல மாதாஜி. ஒரு நிமிஷம், ஸ்கிரீன் ஷேர் ஆகல. இப்ப இப்ப ஷேர் ஆகுது மாதாஜி. ஷேர் ஆகுது மாதாஜி. எஸ் மாதாஜி, எடுத்துக்கிறேன், ஸ்கிரீன் எடுத்துக்கிறேன். வருதா? ஓகே மாதாஜி. வருது மாதாஜி. எஸ் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மோட்ச சந்நியாச யோகம் துறவரத்தின் முழுமை. பகவான் வந்து அந்த 17 சாப்டர்ஸ்ல அர்ஜுனனுக்கு என்னெல்லாம் சொன்னாங்களோ அது எல்லாத்தையும் தொகுத்து நம்ம இந்த சாப்டர்ல பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. இந்த சாப்டருக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதாகோவிந்தா நம்மளோட இஸ்கான் பெங்களூரு டெம்பிள்ல இருக்க டயட்டிஸ் நமக்கு வந்தனம் பண்ணிப்போம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நம்ம 17th சாப்டர்ல நம்ம போன அந்த இந்த மாடியூல் ஆரம்பிச்சதுல இருந்து நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா ஞானம் தான் பார்த்துட்டு இருந்தோம். ஓகேவா? பகவான் வந்து ஞானத்தை அர்ஜுனனுக்கு கொடுக்குறாங்க. அதுல வந்து என்னென்னலாம் ஞானம்னு ஒரு 20 ஞானம், அதை தவிர மத்தது எதுவுமே வந்து அறிவு கிடையாது அப்படின்னு சொல்லி பகவான் வந்து 13th சாப்டர்ல சொன்னாங்க. அப்புறம் 14ல வந்து இது குணத்திரை விபாகம் 3 குணங்கள் எப்படி வந்து ஒரு ஜீவாத்மாவை கட்டுப்படுத்துது அப்படிங்கறத சொன்னாங்க. அப்புறம் 15ல பகவான் தான் புருஷோத்தமர். ஓகேவா? அவங்களுக்கு பிரியமானவங்களா இருந்தோம் அப்படின்னா நம்ம அது மூலமா தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஞானம் மூலமா பகவானை நம்மளால அடைய முடியுங்கிறது 15th சாப்டர்ல பார்த்தோம். 16ல என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த குணங்களுக்கு தகுந்த மாதிரி ஆஹ் ஒருத்தவங்களோட நடவடிக்கை. ஓகேவா? இதெல்லாம் குணங்களுக்கு தகுந்த மாதிரியான அவனோட நடவடிக்கைகள்லாம் எப்படி இருக்கும், அவங்களோட ஒரு ஒரு பழக்க வழக்கங்கள், செயல்பாடுகள், ஆட்டிடியூடு அதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத பார்த்தோம். 17 வந்து விசுவாசத்தின் பிரிவுகள். ஓகேவா? அதாவது அவங்களோட நம்பிக்கை, அவங்க எந்த குணத்தை அவங்க சார்ந்தவங்களோ அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களோட நம்பிக்கையை அவங்க மாத்திப்பாங்க. ஓகேவா? சோ நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி அவங்க செய்யக்கூடிய செயல்கள் அதெல்லாம் மாறும். என்ன செயல்கள்னா முக்கியமான 3 செயல்கள் தான். ஒரு மனிதனாவன், ஒரு உயிர்வாழியானவன் தானம், தவம், ஓகேவா, யாகம், இந்த 3 கண்டிப்பா செஞ்சாகணும். இதுதான் நம்ம 17th சாப்டர்ல பார்த்தோம். இப்ப 18ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அந்த 3 குணங்கள் அது வந்து எந்த அளவுக்கு ஒரு மனிதனை கண்ட்ரோல் பண்ணுது. ஓகேவா? அந்த குணங்கள் வந்து ஒருத்தவனோட அறிவை எப்படி எல்லாம் பயன்படுத்த வைக்குது. ஒரு அறிவை ஒரு செயலை அவன் செய்யறான் அப்படின்னா அந்த செயலை அவனை எப்படி செய்ய வைக்குது. ஒரு சத்துவகுணத்துல இருந்து அவனோட செயல் எப்படி இருக்கும், ரஜோகுணத்துல இருக்கும்போது அந்த உயிர்வாழியோட செயல் எப்படி இருக்கும், தபோகுணத்துல இருக்கும்போது எப்படி செயல் இருக்கும். அப்புறம் அவங்களோட அறிவுங்கிறது வந்து எப்படி எல்லாம் மாறுபடும். சத்துவகுணத்துல உன்னோட அறிவு, தமோ குணத்துல ரஜோகுணத்துல உன்னோட அறிவுங்கிறது எப்படி மாறுபடும். ஓகேவா? அவனோட நடத்தை எப்படி இருக்கும், இது எல்லாமே குணத்தின் அடிப்படையில எப்படி எல்லாம் மாறுங்கிறது தான். இத வந்து 3 மாடியூல், மொத்தமா 5 மாடியூல கூட பிரிக்கலாம் அந்த 18th சாப்டரை. அதுல இந்த ஃபர்ஸ்ட் இன்னைக்கு பார்ப்போம். நம்ம குணம் சம்பந்தப்படுத்தி அவனோட செயல்கள், அவனோட அறிவு, அவனோட சுகம், அவனோட இன்பம், அவனோட சந்தோஷம் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பார்க்க போறது. 18ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம் பாருங்க, நான் கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன். 18ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம்ல மொத்தம் 18.1 இருந்து 18.8 வரைக்கும் என்ன அப்படின்னா கர்ம மற்றும் ஞான யோகத்தின் சுருக்கம். அடுத்தது 19ல இருந்து 40 வரைக்கும் என்ன அப்படின்னா முக்குணங்கள் அந்த உயிர்வாழியை எப்படி எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுது. இத வரைக்கும் இன்னைக்கு பார்ப்போம். பாக்கி எல்லாம் நெக்ஸ்ட் கிளாஸ்ல வச்சுப்போம். சோ இதுல அர்ஜுனன் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பகவான் கிட்ட ஒரு கேள்வி கேட்டுறாங்க. அர்ஜுனனுக்கு என்ன அப்படின்னா எப்பவுமே பகவான் கிட்ட ஒரு சந்தேகத்தை கேட்கறது. கர்ம மற்றும் ஞான யோகத்தின் சுருக்கம் தான் வந்து 18 வரைக்கும். அர்ஜுனன் கேட்ட ஒரு சந்தேகத்துக்கான பதில வந்து 18வது ஸ்லோகம் வரைக்கும் பகவான் வந்து விவரமா அர்ஜுனனுக்கு கொடுக்க போறாங்க. என்ன சந்தேகம் அர்ஜுனனுக்கு வந்தது அப்படின்னா சந்நியாசம்னா என்ன, தியாகம்னா என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஓகேவா? சந்நியாசம் தியாகம் ரெண்டும் ஒரே மாதிரி அர்த்தம் கொடுக்கற மாதிரிதான் இருக்கு. ஆனா ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் இருக்கு. இத அர்ஜுனன் புரிஞ்சுக்கிட்டதுனால நமக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக அர்ஜுனன் பகவான் கிட்ட அந்த கேள்வியை கேக்குறாங்க. சந்நியாசத்துக்கும் தியாகத்துக்கும் வேறுபாடு என்ன அப்படின்னு. சந்நியாசம்னா பௌதீக நோக்கங்களுக்காக செயல்களை துரத்தல். ஓகேவா? இப்ப இதுவே நம்ம சாதாரண பௌதீக உலகத்திலே வந்து என்னாலாம் இந்த குடும்பத்துல எல்லாம் இருந்து எனக்கெல்லாம் இங்க செய்ய முடியாது, என்ன ஆளாளுக்கு நீங்க ஒவ்வொருத்தவங்களும் படுத்திட்டு இருக்கிறீங்க, நான் சன்னியாசம் வாங்கிட்டு போறேன், நான் துறவரம் போறேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம், இங்க என்ன விஷயம் அவங்களுக்காக செய்யணும்னு விதிக்கப்பட்டிருக்குதோ அதுல இருந்து எஸ்கேப் ஆகி போறதுக்காக. ஓகேவா?
சோ பௌதிக நோக்கங்களுக்காக செயல்களை துரத்தல். நம்மளால இது முடியாது, நமக்கு இது வராது, நமக்கு இது கஷ்டம், அதுக்கான பண பலம் இல்ல நம்மள்ட்ட, இல்ல உடல்ல தைரியம் இல்ல, மன வலிமை இல்ல அப்படின்னா அந்த வேலையை செய்யாம விட்டுட்டு அந்த இடத்த விட்டு ஓடுறதுன்னு சொல்லுவோம், எஸ்கேபிசம். அது சன்னியாசம். தியாகம்னா என்ன தெரியுமா? பலன்களை துரத்தல். அதாவது செயலை செஞ்சுடுவாங்க, ஆனா பலன் மேல பற்று வைக்காம இருப்பாங்க. அதுதான் தியாகம். ஓகேவா? உங்களுக்கு இந்த சந்நியாசத்துக்கும் தியாகத்துக்கும் இந்த அர்த்தம் அந்த சின்ன டிஃபரன்ஸ் தான். ஆனா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க அந்த பௌதீக நோக்கங்களை கருதி அவங்க செயல்களையே செய்யாம விட்டுருவாங்க. அதுதான் செயல்களை துரத்தல், சந்நியாசம், துறவுங்கிறது. தியாகம்னு என்ன அர்த்தம்னா, செயல்களை செஞ்சிருவாங்க, ஆனா அந்த பௌதீக நோக்கத்தோட செய்ய மாட்டாங்க. அதோட பலன் என்னவா இருந்தாலும் பரவாயில்லன்னு அந்த பலனை துறப்பாங்க. பலனை துறக்கிறது வேற, செயல்களை துரத்தல் வேற. இது புரிஞ்சுக்கோங்க. இதுதான் அர்ஜுனன் வந்து பகவான் கிட்ட கேட்டாங்க. நீங்கள் தெளிவும் நம்பிக்கையும் அடையும் வரை கேட்டுக்கொண்டே இருங்கள். நம்பிக்கை அடைந்த உடனே பின்பற்ற தொடங்க வேண்டும். நமக்கு இது வரைக்கும் அர்ஜுனனுக்கு எப்படியெல்லாம் டவுட்ஸ் வருது, 18 சாப்டர் வரைக்கும் அர்ஜுனன் டவுட்ஸா கேட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து டவுட்டா? அவங்க பாவமற்றவன், பகவானோட பூரணமான சிஷ்யன், முதல்ல ஃப்ரெண்டா இருந்தாங்க, அப்புறம் சீடன் ஆயிட்டாங்க. ஓகேவா? சோ இப்ப தீவிர பக்தன் ஆயிட்டாங்க. இப்படி இருக்கக்கூடிய அர்ஜுனனுக்கு டவுட்டா வரப்போகுது. வந்த டவுட்ஸ் எல்லாம் யாருக்காக? நமக்கு தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக அர்ஜுனன் கேக்குறாங்க. சோ நீங்கள் தெளிவும் நம்பிக்கையும் அடையும் வரை, நமக்கு அந்த விஷயத்த பத்தி கிறிஸ்டல் கிளியரா ஒரு நாலேஜ் கிடைக்கிற வரைக்கும் நம்ம என்ன செய்யணும்? கேள்வி கேட்டுட்டே இருக்கணும். நம்பிக்கை அடைந்த உடனேயே என்ன பண்ணணும்? நமக்கு எல்லாம் கம்ப்ளீட்டா தெரிஞ்சிருச்சுன்னு நினைச்ச உடனே என்ன பண்ணணும்? அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சணும். நம்பிக்கை அடைந்த உடனேயே பின்பற்ற தொடங்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. 1 படிங்க பிரபுஜி, மாதாஜி யாரும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. அர்ஜுனன் கூறினான், பலம் பொருந்தியுள்ள புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே. அவ்வளவுதான் பிரபு. கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே. மேல போகணும் மாதாஜி. இல்ல அவ்வளவுதான் பிரபு. பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள விரும்புகிறேன். அர்ஜுனன் வந்து இவரை வந்து இப்படி எல்லாம் சொல்றாரு. கேசி அசுரனை கொன்றவர், புலன்களின் அதிபதி, பலம் பொருந்திய புயங்கள் உடையவர், இப்படி எல்லாம் சொல்லிட்டு சொல்றாரு. பலம் பொருந்திய புயங்களை உடையவர். அவர் அவ்வளவு, ஹரே கிருஷ்ணா பிரபு, அவ்வளவு வீரதீரம் மிக்கவர் அப்படின்னு அர்ஜுனன் வந்து கிருஷ்ணனை பாராட்டுறாரு. அப்புறம் கேசிங்கிறது என்ன அப்படின்னா, குதிரை உருவத்துல வந்த ஒரு அசுரன். அதனாலதான் கேசவன்னு பேரு. பகவான வந்து கேசவன்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, கேசிங்கிற அசுரனை அவரு வதம் புரிஞ்சாரு. இப்ப அசுரனை வதம் புரிஞ்சவருங்கிற வேர்டு ஏன் இங்க வருது அப்படின்னா, அர்ஜுனனுக்கு வந்து தனக்கு அசுரத்தனமான இத்தனை சந்தேகங்கள் வருதான். சோ ஒரு அசுரனை நீங்க வதம் பண்ணுனீங்களே, அந்த மாதிரி எனக்கு அசுரத்தனமா வரக்கூடிய சந்தேகங்கள் எல்லாத்தையும் நீங்க எனக்கு என்ன பண்ணணும்? கிளியர் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல கேசி நிஷூதன அப்படிங்கிற வேர்ட அப்படின்னு கால் பண்றாங்க. பகவான அவங்க கால் பண்றது கேசி நிஷூதன அப்படின்னு. அடுத்தது புலன்களின் அதிபதியே. அதாவது என்ன பண்ணிட்டாரு? அவரு எல்லா புலன்களையும் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஓகேவா? புலன்கள் அண்டர் கண்ட்ரோல்ல இருந்தாதான் இந்த மாதிரி தேவையில்லாத சந்தேகங்கள்லாம் வராது. சோ தனக்கு வந்து தேவையில்லாத சந்தேகம் வந்துச்சு, அப்புறம் அசுரத்தனமா இந்த மாதிரி டவுட் எல்லாம் வருதேங்கிறதுக்காக ஒரு பகவான வந்து கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே அப்படின்னு கால் பண்ணி தன்னோட டவுட்டை கேட்கிறாரு. என்ன? தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். ரெண்டுத்துக்குமான டிஃபரன்ஸ் என்ன, அது எனக்கு இது வேணும் சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்கிறாரு. இரண்டும் ஒன்றா அல்லது வேறு வேறா? அதாவது துறவு அப்புறம் இந்த தியாகம் ரெண்டும் ஒன்னா அப்படிங்கிற டவுட். ஏன்னா வார்த்தை ஒரே மாதிரிதானே இருக்கு, நமக்குமே இப்ப புரியும். துறவு, ஆமா துறவுதான், துறந்துட்டு போறது. தியாகம், ஆமா அதுவும் துறந்துட்டு போறதுதான். ரெண்டும் நமக்கு ஒரே மாதிரிதான் தோணும். ஆனா ரெண்டும் வேற வேறா இல்ல ஒன்றா? அதோட நோக்கம் என்ன? சோ துறவு வாழ்வு நோக்கம் என்ன? கேசி நிஷூதனன்னு சொல்றதுக்கு காரணம் வந்து, கேசி என்ற அசுரனை கொன்றவரே, என்னுடைய சந்தேகம் என்னும் அசுரனை கொல்வீராக. இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஏன் அந்த பேர் வச்சு ஒரு கால் பண்ணாரு பகவானுங்கிறது. அசுரத்தனமான தன்னுடைய சந்தேகத்தையும் நீங்க கொல்லுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்கு அர்த்தத்தை நீங்க கொடுங்க அப்படின்னு அர்ஜுனன் கேக்குறாங்க. அதுக்கு பகவான் பதில் சொல்ல போறாரு. செகண்ட் யாரும் படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்றும் சான்றோர்களால் அழைக்கப்படுகின்றது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் என்ற அறிஞர்கள் அழைக்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா பிரபு. புருஷோத்தமனான முழுமுதற் கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துறத்தல். ஓகேவா? செயல்களை துறக்கணும். ஆனா அந்த செயலுக்கு முன்னாடியே அவர் ஒரு காம்ப்ளிமெண்ட் வைக்கிறார் பாருங்க. என்னன்னா, ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட. நான் இங்க இவ்வளவு வச்சிருக்கேன் அப்படின்னா இதை இன்னும் கொஞ்சம் மேல மேல பெருக்கணும், இது இன்னும் கொஞ்சம் நிறைய வளர்க்கணும், ஒரு பங்களா அப்படின்னா 10 பங்களா வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் என்ன, ஜட ஆசை. அந்த ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்கள் என்ன, நான் இங்க மேல மேல உழைச்சுக்கிட்டே இருப்பேன், இந்த உடலை துன்புறுத்தி, ஓகேவா, உடலுக்குள்ள இருக்க ஆத்மா பரமாத்மாவை துன்புறுத்தி நான் மேல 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 எஃபர்ட் போட்டு போட்டு நான் பணத்தை சம்பாதிச்சுட்டே இருப்பேன். அப்ப அது என்ன, ஜட ஆசை. அது ஒண்ணு பகவான் அடையறதுக்கு எந்த விதத்திலையும் உதவாது. அதனால இது பௌதீக ஆசைதான். சோ இந்த பௌதீக ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை நாம துறக்கணும். அதுதான் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகிறது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் கூறுகின்றனர். தியாகம்னா என்ன மீனிங் இப்ப கிடைச்சிருச்சு பாருங்க. எல்லா செயல்களின் பலன்களை, ஓகேவா, இப்ப நம்ம என்ன வேலையெல்லாம் இங்க பாக்குறோமோ அந்த வேலையெல்லாம் யாருக்காக, நமக்காக விதிக்கப்பட்ட கடமைக்காக. பகவான் நம்மள இங்க ஒரு கடமையை செய்ய சொல்லி அனுப்பி இருக்கிறாங்க, அந்த கடமைக்காக தான் செய்யணும். பட் நான் இதை இப்படி செஞ்சு இப்படி பேர் வாங்கணும், இப்படி செஞ்சு இதனால எனக்கு இவ்வளவு பலன் கிடைக்கணும், இவ்வளவு பணம் மாறணும் எனக்கு, அப்படிலாம் நம்ம நினைக்க கூடாது. ஓகேவா? சோ செயல்களை எனக்கு செய்ய சொல்லிட்டாங்க, அந்த செயல்களை நான் செய்யறேன், அதோட பலனை மேல நான் என்னைக்குமே விருப்பப்பட மாட்டேன், அதனால இன்பமோ துன்பமோ அடைய மாட்டேன் அப்படின்னு நம்ம பலனை விட்டுடுறோம் பாத்தீங்களா, அதுதான் தியாகம். இப்ப சந்நியாசம் தியாகம் ரெண்டுத்துக்கும் விளக்கம் நமக்கு கிடைச்சிருக்கு. பகவான் சொல்லியாச்சு. இப்ப சந்நியாசம் ஜடாசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல்ங்கிறது சந்நியாசம், எல்லா செயல்களின் பலன்களை துரத்தல் அப்படிங்கிறது தியாகம். புரியுதா? எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதுங்கிறது தியாகம். இப்ப 3 படிங்க. எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிகுறிகள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி, அது தோஷம்னா என்ன அப்படின்னு அர்த்தம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப பிராமணரா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சம்டைம்ஸ் யாகம் பண்ணும்போது அவங்க மிருக பலி படுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அது ஒரு தோஷம் தான். ஆனா அது கடமை. சரியா? அப்புறம் ஒரு வைஷ்யரா இருக்காங்க, வியாபாரம் பண்றாங்க, அது மூலமா தான் அவங்க பணம் ஈட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க சம்டைம்ஸ் சில நேரம் பொய் சொல்ற மாதிரி இருக்கும். என்ன இருக்கான்னு கேட்டா என்ன இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, புளி இருக்கும்பாங்க. பருப்பு இருக்கான்னு கேட்டா அது இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, மிளகா இருக்கும்பாங்க. சோ அது மாத்தி சொல்லுவாங்க. ஓகேவா? சோ சம்டைம்ஸ் அந்த மாதிரி அவங்க சொல்லணும், ஆனா அது அவங்க சொல்லலாம். ஓகேவா? அதுதான் தோஷம். எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் ஆனாலும் அந்த தோஷம்னு எண்ணி நம்ம எல்லா செயல்களையும் திறந்துடக்கூடாது. முக்கியமா செய்ய வேண்டிய செயல்கள்ங்கிறது 3 இருக்கு. ஒரு உயிர்வாழியானவன், இந்த மனித உடலை எடுத்த உயிர்வாழியானவன் செய்ய வேண்டிய செயல்கள் என்ன அப்படின்னா யாகம், தானம் மற்றும் தவம். இந்த 3 செயல்களையும் என்னைக்குமே கைவிடக்கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றனர். ஓகேவா? சோ பலநோக்கு செயல்கள் எல்லாத்தையுமே நீங்க கைவிட்டுருங்க அப்படின்னாலும் கூட இந்த யாகம், தானம் மற்றும் தவம் இந்த 3த்தையும் நம்ம கைவிடக்கூடாது. இந்த 3த்துல இருந்து வரக்கூடிய அவுட்புட் இருக்கு பாத்தீங்களா, அதையும் எதிர்பார்க்க கூடாது. சரியா? ஹரே கிருஷ்ணா. தியாகத்தை பற்றி 2 அபிப்பிராயம். எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி துரத்தல். பலநோக்கு செயல்கள் எது இருந்தாலும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, அத திருப்பி திருப்பி அதோட பலனை எதிர்பார்த்து நம்ம செய்யக்கூடாது, தோஷமாக எண்ணி துறந்து விட வேண்டும். ஆனா எப்போதும் கைவிடக்கூடாத 3 செயல்கள் என்னென்னா யாகம், தானம் மற்றும் தவம். ஏனென்றால் வேதங்களில் விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வதால் யாருக்கும் பாவங்கள் வருவது இல்லை. ஓகேவா? இந்த யாகம் செய்யும் போது அதான் இப்ப நான் யாகம் செய்யும் போது என்ன சொன்னேன், அவங்க மிருகபலி இடணும் அப்படின்னு. ஆனா அது வேதத்துல விதிக்கப்பட்டிருக்கிறது. ஓகேவா? மிருகபலி இடுங்க அப்படின்னு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. சாஸ்திர அந்த பிரின்சிபல்ஸ் எல்லாம் இருக்குது. சோ அத நினைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகும், நம்மளோட விதிக்கப்பட்ட கடமை ஆயிடும். சோ அந்த கடமையை செய்யும் போது அந்த இடத்துல மிருக பலின்னு வராது, மிருக வதைன்னு வராது. என்னன்னு வரும், அந்த மிருகத்துக்கு நம்ம ஒரு ரெனன்சியேஷன் கொடுத்திருக்கிறோம், அதுக்கு ஒரு முக்தி அளிச்சிருக்கிறோம். ஓகேவா? இப்ப ஒரு ரஜோகுணத்துல இருக்கக்கூடிய ஒரு சத்திரியனானவன் போர்க்களத்துல போய் போர் செஞ்சு ஒரு எதிரிய கொல்றான்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பேர் கொலை ஆகாது.
எதிரி நாட்டு மன்னனோட சண்டை போட்டு அந்த வீரர்களை அவன் கொலை பண்றதோ அந்த ராஜாவை அவன் கொலை பண்றதோ அது என்னவாகாது அப்படின்னா அது கொலைங்கிறதுல வராது, அவனுடைய கடமையில வந்துடும். ஓகேவா? சோ அது தோஷம்னு நினைக்க கூடாது. சரியா? சோ பலநோக்கு செயல்ல இருக்கக்கூடிய அவுட்புட் வந்து தோஷம்னு நினைக்காம நம்ம சில செயல்களை செய்யணும். அதெல்லாம் தான் யாகம், தானம் மற்றும் தவம். ஏன்னா அது கடமை அப்படிங்கிற கேட்டகரியில வந்துருது. அதனால இதோட அவுட்புட் வந்து நமக்கு பாவத்தை கொடுக்காது. ஹரே கிருஷ்ணா. இது படிங்க 4. பாரதர்களில் சிறந்தவனே, தியாகத்தை பற்றி எனது முடிவை தற்பொழுது கேள். மனிதர்களில் புலி போன்றவனே, சாஸ்திரங்களில் 3 விதமான தியாகம் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல இருந்து பகவான் சொல்ல போறாங்க. அதுக்கு இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் இந்த இன்ட்ரோடக்ஷன் மாதிரி இருக்கு பாருங்க. பாரதர்களே சிறந்தவனே, பஞ்ச பாண்டவர்கள்ல அவங்க சிறந்தவர், தியாகத்தை பற்றி எனது முடிவை தற்போது. தியாகம் அப்படின்னா என்னங்கிறத நான் இப்ப சொல்றேன். மனிதர்களில் புலி போன்றவனே, எப்படி பாராட்டி எப்படி குளோரிஃபை பண்ணி பேசுறாங்க பாருங்க. ஏன்னா அர்ஜுனனை வந்து போருக்கு தயார் பண்றதுக்காக அர்ஜுனனுக்கு வந்து ஒரு மோட்டிவேட் பண்ற மாதிரி பேசுறாங்க. சாஸ்திரங்களில் 3 விதமான தியாகம் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஏன்னா சாஸ்திரிக் பிரின்சிபல்ஸ் படிதான் அர்ஜுனன் வந்து செயலாற்றணும்னு பகவான் நினைக்கிறாங்க. அர்ஜுனனும் அப்படிதான் செயலாற்றுவாங்க. ஏன் சாஸ்திரி பிரின்சிபல்ஸ ஃபாலோ பண்றாங்க? ஹரே கிருஷ்ணா. ஏன்னா அவங்க சுராசு, அதாவது தெய்வீக தன்மை உடையவர்கள். சாஸ்திரத்தை மதிக்காதவங்க யாரு? ஏன்னா யாருமே பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. தமோ குணத்துல இருக்கிறவங்க. எஸ், தமோ குணம் இல்ல, அசுரர்கள்னு வச்சிருங்க. ஓகேவா? அசுரர்கள் தமோ குணத்துல. எஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சாஸ்திரங்களில் 3 விதமான தியாகம் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதான் நான் இப்ப சொல்றேன், தற்போது கேள் அப்படின்னு அர்ஜுனன் பகவானுக்கு சொல்றாங்க. சரி, பகவான் வந்து அர்ஜுனன் சொல்லிட்டு இருக்காங்க. தியாகத்தை பற்றி கிருஷ்ணரின் முடிவு. செய்யப்படும் இயற்கை குணங்களின் அடிப்படையில் துறவு வந்து 3 விதமானது. துறவு தியாகம் அது வந்து 3 விதமானது இருக்கு. செய்யப்படும் இயற்கை குணங்களின் அடிப்படையில். ஓகேவா? இப்ப என்ன வந்துருச்சு? குணங்கள் வந்துருச்சு. குணங்களின் அடிப்படையில் இப்ப எதுவுமே 3 வகைன்னு எடுத்தோம்னாலே நமக்கு தெரிஞ்சிடும் 3 குணத்தை சம்பந்தப்படுத்திதான். ஓகேவா? சோ அதனால ஃபர்ஸ்ட் 40 ஸ்லோகம் வரைக்கும் பகவான் வந்து குணங்களோட ஆதிக்கம் எப்படி ஒரு உயிர்வாழிய எந்த நிலைக்கு கொண்டு போகுதுங்கிறத பகவான் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு வலியுறுத்திட்டே இருப்பாங்க. சோ இயற்கை குணங்களின் அடிப்படையில் செய்யப்படும் துறவுங்கிறது 3 வகையான துறவா இருக்குது. அது என்னன்னு இப்ப பார்ப்போம். பகவான் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் அவருடைய அறிவுரைகளுக்கு அப்பால் எதுவும் இல்லை. கிருஷ்ணர் தனது அபிப்பிராயங்கள் தரும்போது கவனமாக கேட்டு நேர்மையாக பின்பற்றுங்கள். அவருடைய அறிவுரைகளுக்கு அப்பால் வேறு எதுவும் இல்லை. பகவான் சொல்றதை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே அது சாஸ்திரிக் விதிக்கு உட்பட்டு வந்துடும். பகவான் சொல்றதுல வந்து எந்த தீங்கும் இருக்காது. நம்ம குணங்களுக்கு அப்பாற்பட்டு போயிடுவோம். நம்மளோட செய்யக்கூடிய பௌதிக செயல்கள் எல்லாமே என்னவாயிடும்? டிவோஷன் சர்வீஸா மாறிடும். பகவான சந்தோஷப்படுத்தக்கூடிய பகவத் செயல்களை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம சிறந்த பக்தர்களா ஆவோம். அதனால அவருடைய அறிவுரைகளை நம்ம கேட்டு அதுபடி ஃபாலோ பண்ணணும். 5th ஸ்லோகம் படிங்க பிரபு. யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்கக்கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிகச்சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்னென்ன விஷயங்கள் பாருங்க. யாகம், தானம், தவம் இந்த 3த்தையும் விடாம பலநோக்கு செயல்களை வேணா விட்டுருங்க. ஆனா இந்த யாகம், தானம், தவம் 3த்தையும் விடாதீங்க. ஏன்னா அது என்ன பண்ணாது? நமக்கு பாவத்தை கொடுக்காது. ஏன்னா சாஸ்திர விதிக்கு உட்பட்டு நம்ம அந்த 3த்தையும் செஞ்சோம் அப்படின்னு நமக்கு அது பாவத்தை கொடுக்காதுன்னு 4th ஸ்லோகால சொன்னாங்க. யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்கக்கூடாது. பலநோக்கு செயல்களை மட்டும் துறக்கணும். பட் இந்த 3த்தையும் நம்ம செஞ்சே ஆகணும் அட் எனி காஸ்ட். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவற்றை செய்ய வேண்டியது மிகவும் அவசியம். உண்மையில் யாகம், தானம் மற்றும் தவம் ஆகியவை மிகச்சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றன. இந்த 3மே எதுக்கு அப்படின்னா ஒரு சத்துவ குணத்துல இருக்கக்கூடியவன சுத்த சத்துவ நிலைக்கு கொண்டு உயர்வு பெற செய்யற ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 3 தான். இந்த 3த்தையும் நம்ம அட் எனி காஸ்ட் நம்ம ஸ்டாப் பண்ணக்கூடாது. ஒருபோதும் கைவிடாதே. எதை கைவிடக்கூடாது? யாகம் பண்றதையோ, தானம் பண்றதையோ, தவம் பண்றதையோ. ஓகேவா? தவம் வந்து உடல் தவம், மனத்தவம், வாக்குத்தவம் எல்லாம் இருக்குல்ல. அதனால இந்த ஏகாதசி விரதம் போட்டிருக்கிறாங்க. விரதம் இருக்கிற அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும்? தானியங்களை ஒதுக்கிடணும். அப்ப ஃப்ரூட்ஸ் தான் எடுத்துக்கிறோம் அப்படிங்கறதுதான் வந்து இது என்ன அப்படின்னா உடல் தவம். சரியா? தானம் என்ன அப்படின்னா நம்ம எப்படி கொடுக்கணும்? நம்ம படிச்சோம் லாஸ்ட் சாப்டர்ல தான் இது 3மே படிச்சோம். யாகம் எப்படி எல்லாம் பண்ணணும், தானம் எப்படி எல்லாம் பண்ணணும், தவம் எப்படி எல்லாம் பண்ணணும்னு.
தகுந்த நபருக்கு தகுந்த இடத்தில் உரிய மரியாதையோட நம்ம கொடுக்கணும் தானத்தை. ஓகேவா? அப்புறம் இங்க பாருங்க யாகம் எப்படி விளக்கணும் அப்படின்னா, இருக்க வேதிகர்கள் அத்தனை பேரையும் கூப்பிட்டு அழகா அக்னி வளர்த்து அவங்க மூலமா மந்திர உச்சாடனம் பண்ணி அங்க வேள்விக்கு தேவையான அத்தனை மூலப்பொருட்களையும் அங்க சேர்த்து பயபக்தியோட நம்ம யாகம் பண்ணணும். சோ இது மூணுத்தையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, ஒருபோதும் கைவிடக்கூடாது. பரிந்துரைக்கப்பட்டுள்ள யாகங்கள் அனைத்தும் பரமபுருஷரை அடைவதற்காகவே. ஓகேவா? பகவான் இப்ப நம்ம யாகம்னு சொல்றோமே, இந்த யாகம்லாம் நம்ம வளர்க்க முடியுமா மத்தாஜி? கொஸ்டினே வேண்டாம். இங்க கலியுகத்துல நமக்கு பிரிஸ்கிரைப் பண்ணிருக்கப்பட்டக்கூடிய யக்னம் என்ன அப்படின்னா, என்ன யக்னம், என்ன யாகம் நம்ம பண்ண போதும்? ஹரே கிருஷ்ண மகா மந்திரம் நாம ஜபம் பண்றதுதான் இது என்ன கலியுகத்துல நமக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ள யஜ்ஞம். சோ பரிந்துரைக்கப்பட்டுள்ள யாகங்கள் அனைத்தும் பரமபுருஷரை அடைவதற்காகவே. தானம் கொடுப்பது இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்கானது. இது படிங்க மத்தாஜி. 6. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இத்தகு செயல்கள் அனைத்தும் பற்றுதலின்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். விருத்தாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவாக அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இத்தகு செயல்கள் அனைத்தும், அதாவது யாகமோ தானமோ தவமோ, இந்த செயல்கள் அனைத்தும் பற்றுதல் இன்றி. ஓகேவா? பற்றுதல்னா என்ன அர்த்தம்? பலன் மேல நம்ம ஆசைப்படாம இதை நம்ம செய்யறோமே, நமக்கு இப்படியான அவுட்புட் வந்துருமா அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னாலே அது பேர் பற்றுதல்னு அர்த்தம். சோ பற்றுதலை விட்டுறணும், அந்த பலனை எதிர்பார்க்க கூடாது. எந்த பலனையும், அதுதான் நெக்ஸ்ட் வேர்டு, அதுதான் எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். ஏன்னா இது மூணுமே பண்றது யாரை சந்தோஷப்படுத்த, திருப்திப்படுத்த, பகவானை திருப்திப்படுத்த. அதனால அந்த 3 விஷயங்களும் நம்ம ஒரு கடமையாக எண்ணி செய்ய வேண்டும். பிரிதாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். சோ விதிக்கப்பட்ட கடமையே நீ உனக்காக செய்யாத, பலனை எதிர்பார்க்காம பற்றற்ற நிலையில செய்ய, என்ன திருப்திப்படுத்துறதுக்கு. இப்ப தண்ணியில அங்க ஒரு மிருகம் ஒண்ணு போயிருக்குது, அதை அவர் காப்பாத்துறாரு அப்படின்னா அந்த மிருகம் அவருக்கு திருப்பி ஏதாவது செய்ய போது, அந்த ஆடு அது அவருக்கு ஏதாவது திருப்பி செய்யுமா? ஆனா அவரு அந்த பலன் மேல எந்த விதமான விருப்பமும் இல்லாம அவர் போய் இந்த தண்ணியில இறங்கி அதை காப்பாத்திட்டாரு. பட் அவர் முழுகிற நிலையில இன்னொரு ஜீவன் அவரை காப்பாத்துது பாருங்க. சோ நமக்கு என்ன எப்படி அவுட்புட் கிடைக்குது அப்படின்னா, நம்ம யாருக்கு செஞ்சோமோ அவங்கள்ட்ட இருந்து திருப்பி பதில் ஹெல்ப் வரும் அப்படின்னு நினைச்சு நம்ம செய்யக்கூடாது. நம்ம ஒருத்தவங்களுக்கு செஞ்சோம் அப்படின்னா பகவான் நமக்கு ஹெல்ப் பண்றதுக்கு இன்னொருத்தவங்களை அனுப்புவாங்க. ஓகேவா? சோ அந்த ஜீவராசி அவர் காப்பாற்றுனது மூலமா அவர் துன்பத்துல இருக்கும்போது வேற ஒரு ஜீவன் அவரை காப்பாத்துது பாருங்க. சோ இது என்ன கடமை, ஒரு ஜீவனை காப்பாற்ற வேண்டியது நம்மளுடைய கடமைன்னு நினைச்சு செய்யணும். ஹரே கிருஷ்ணா. அனைத்து செயல்களும் செய்யப்படும் மனோநிலை. இப்பதான் சொன்னேன்ல கடமைன்னு. பற்றுதல் இன்றி, நான் செய்கிறேன் என்ற எண்ணமின்றி. அடுத்தது எந்த பலனையும் எதிர்பார்க்காமல். அந்த ஸ்லோகால இருந்த வேர்டல், அந்த பதங்கள் இதுதான். சங்கம் தியக்துவா அப்படின்னா என்ன மீனிங்னு போட்டிருக்காங்க. பற்றுதல் இன்றி நான் செய்கின்றேன், நான் செய்யறேன் அப்படிங்கும் போதே அது மேல பற்று வந்துருது. ஓகேவா? ஆனா இது விதிக்கப்பட்ட செயல், இது நான் இந்த நேரத்துல செய்யணும்னு எனக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்ப நான் செய்யறேன்னு சொல்றதுல என்ன அர்த்தம்? அது கிடையாது. அந்த இடத்துல என்ன பண்ணியாகணும், செயல் செய்து முடிக்கப்பட வேண்டும். ஓகேவா? அதுக்கு நான் ஒரு கருவிதான். ஓகேவா? பகவான் அர்ஜுனனை சொன்னாங்க, நீ கருவியாக இருந்து செயல்படு சொன்னாங்களா? 11th சாப்டர்ல பகவான் அர்ஜுனன் கிட்ட என்ன சொல்லுவாங்க, விஸ்வரூப தரிசனம் காமிச்சுட்டு, இந்த பாரு இப்பவே என் வாய்க்குள்ள எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. மாதாஜி உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்கல்ல, எல்லாரும் பகவானோட வாய்க்குள்ள கடகடன்னு போவாங்க. அத்தனை நதிகளும் போய் அவ்வளவு விதமான பாதைகள் வழியா போய் கடல்ல சங்கமிக்கிற மாதிரி அவ்வளோ பேரும் என்னவாங்க, பகவானோட வாய்க்குள்ள போவாங்க, சங்கமிச்சுட்டே இருப்பாங்க. அங்க போயிட்டு அத்தனை பேரையும் அழிக்க வந்திருக்கிற காலன் நான் அப்படின்னு பகவான் சொல்லிட்டாங்க. அப்ப அர்ஜுனன் யாரு? வெறும் கருவி, ஜஸ்ட் ஒரு கருவி அந்த இடத்துல. ஓகேவா? சோ எந்த பலனையும் எதிர்பார்க்காமல், பலம் எந்த பலனையும் எதிர்பார்க்காமல், அவுட்புட் இது எனக்கு வரும் அப்படின்னு அது மேல ஆசைப்படாம ஒரு கடமையாக செய்ய வேண்டும். கர்த்தவியானினா என்ன? ஒரு கடமையை செய்யக்கூடியவன். ஓகேவா? சோ நம்ம இந்த மனோநிலையில தான் நமக்கு எந்த செயலை செய்யறதுக்கு கொடுத்தாலும் நமக்கு மனநிலை எப்படி இருக்கணும்? இப்படிதான் இருக்கணும். பற்றுதல் இருக்கணும், பலன் எதிர்பார்க்காம இருக்கணும், கடமையாக நினைச்சு செய்யணும். ஓகேவா? அப்ப நமக்கு என்ன வராது அப்படின்னா, நமக்கு துன்பம் வராது. அவுட்புட் எப்படி இருந்தாலும் அது மேல நமக்கு ஏக்கம் வராது. அண்ணா செஞ்சனே, நான் போனனே, நான் இவ்வளவு பண்ணனே, நான் எவ்வளவு உழைச்சிருக்கேன், இந்த மாதிரி எல்லாம் நம்ம புலம்ப மாட்டோம். ஓகேவா? ஏன்னா அர்ஜுனன் ஃபர்ஸ்ட் புலம்புனாங்க. அதுக்குதான் பகவான் கொடுத்துட்டு இருக்கிற
அட்வைஸ் தான் இதெல்லாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பகவான் கிட்ட அர்ஜுனன் என்ன பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு என்னால இதெல்லாம் சொந்தக்காரங்களா இருக்காங்க, என்னால போரிட முடியாதுன்னு கையில இருந்த வாள் வில் எல்லாத்தையும் கீழே போட்டுட்டு உட்காந்துட்டாங்க. ஓகேவா? சோ அதுக்காக அர்ஜுனனுக்கு பகவான் கொடுத்த அட்வைஸ், பீஸ் ஆஃப் அட்வைஸ் தான் இது. 7th படிங்க. ஹரே கிருஷ்ண பிரபு படிங்க. விதிக்கப்பட்ட கடமைகளை என்றுமே துறக்கக்கூடாது. ஆனால் மயக்கத்தினால் ஒருவன் தன்னுடைய கடமைகளை துறந்தால் அத்தகு துறவு தாமே குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. தமோ குணம். பிரபுஜி, ராமூர்த்தி பிரபுஜி எடுத்தீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஸ்லோகா நீங்க படிங்க. இப்ப வந்து கடமைகள் நம்ம வந்து அந்த செயலை பத்தி சொல்லியாச்சா. இப்ப ஒரு செயலையும் எந்தெந்த குணம் வந்து ஆக்கிரமிக்குதுன்னு பார்க்க போறோம். விதிக்கப்பட்ட கடமைகளை என்றுமே துறக்க கூடாது. ஓகேவா? இது இன்னைக்கு நமக்கு விதிச்சிருக்கு அப்படின்னா அந்த கடமை நம்ம செஞ்சே ஆகணும். அதை செய்யாம விடக்கூடாது. செய்யாம விட்டாதான் அதுதான் என்ன சந்நியாசம், துறவுன்னு அர்த்தம். ஆனால் மயக்கத்தினால் ஒருவன் தன்னுடைய கடமைகளை துறந்தால், ஒருத்தன் வந்து ஐயோ இது எனக்கு தெரியாது, நான் அதை விட நான் ரெஸ்ட் எடுப்பேன், அல்லது இதை விட நான் என்ஜாய் பண்றதுக்கு ஏதாவது ரொம்ப மிதமான ஏதாவது ஒரு விஷயத்த வச்சுட்டு இருப்பாங்கன்னா அதை என்ஜாய் பண்றதுக்கு எனக்கு டைம் பத்தல, நான் வந்து இதை செய்ய போறேனா அப்படின்னுட்டு அவங்க என்ன செய்வாங்க, அந்த கடமையை செய்யாம தள்ளி போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அத்தகு துறவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஓகேவா? தமோ குணத்துல இருக்கவங்க என்ன செய்வாங்க, விதிக்கப்பட்ட கடமையை செய்யவே மாட்டாங்க. அதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா மயக்கத்தினால, அறிவில்லாத தனத்தினால, சோம்பேறித்தனத்தினால. ஓகேவா? அப்ப தமோகுணம். இது படிங்க. 8 படிங்க பிரபு. என்று தொல்லை நிறைந்தவை படிக்க மாதாஜி. என்று தொல்லை நிறைந்தவை கருதியோ உடல் அசௌரியத்திற்கான பயத்தினாலோ விதிக்கப்பட்ட கடமைகளை துறப்பவன் ரஜோகுணத்தில் துறப்பதாக கூறப்படுகிறது. அது அத்தகு செயல்துறவின் பலனை ஒருபோதும் வழங்க இயலாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது வார்த்தைகள் கொஞ்சம் மாத்தி போட்டிருக்கு. தொல்லை நிறைந்தவை என்று கருதியோ. ஓகேவா? அப்படி மாத்திக்கோங்க. சோ ஒரு செயலை வந்து மயக்கத்தினால, சோம்பேறித்தனத்தினால ஒருத்தவங்க செய்யாம விட்டாங்கன்னா அவங்க தமோகுணம். ரஜோகுணத்துல இருக்கிறவங்க எப்படி தெரியுமா செய்யாம இருப்பாங்க, தொல்லை நிறைந்தது. அப்பா இதுல போய் மாட்டிக்கிட்டேன்னா அவ்வளவுதான், இன்னைக்கு ஃபுல் டே எனக்கு இதுல க்ளோஸ் ஆயிடும் அப்படின்னு நினைப்போம் பாத்தீங்களா, தொல்லை நிறைந்தவைன்னு. அப்புறம் உடல் அசௌகரியத்திற்காக, எனக்கு கைய வலிக்கும், எனக்கு கால வலிக்கும், எனக்கு தலைய வலிக்கும், அந்த மாதிரி சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அப்படியே எஸ்கேப் ஆவாங்க, அந்த பயத்தினால எஸ்கேப் ஆவாங்க. அப்படி இருக்கிறவங்க யாரு, ரஜோகுணவாதிகள். சோ ரஜோகுணவாதிகள் எப்படி அந்த விதிக்கப்பட்ட கடமையை துறக்குறாங்க, தொல்லை நிறைந்ததுன்னு நினைச்சுக்கிறாங்க, அல்லது உடல் நமக்கு அசௌகரியம் வந்துடும் அப்படிங்கிற பயத்தினால அவங்க அதை செய்யறாங்க. அப்ப என்ன ஆகும், அந்த துறவின் பலனை ஒருபோதும் அவங்க அடைய மாட்டாங்க. அப்ப இந்த செயலை செய்யாம இருந்துட்டாங்களே, அப்ப செயலை செய்யாம இருந்ததுக்கு ஒரு பலன் கிடைக்குமே அப்படின்னா அது கிடைக்காது. சரியா? ஏன், அவங்க இப்படி ஒரு காரணத்தை சொல்லிட்டு அந்த செயலை செய்யாம இருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. 9 படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஒருவன் தனது விதிக்கப்பட்ட கடமையை செய்யப்பட வேண்டும் என்பதற்காக செய்து பௌதிக சங்கத்தையும் பலனுக்கான பற்றுதலையும் முழுமையாக துறக்கும் போது அவனது துறவு ஸ்தவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. சத்துவகுணம் மாதாஜி. சத்துவகுணம். எஸ் மாதாஜி. இப்ப வந்து சத்துவகுணத்துல இருக்கிறவங்க வந்து ஒரு செயல், அவங்க அந்த விதிக்கப்பட்ட கடமையை எப்படி பண்றாங்கன்னு பாருங்க. அந்த விதிக்கப்பட்ட கடமையை செய்ய வேண்டும் என்பதற்காக செய்யுது. ஓகேவா? அந்த செயல் வந்து எனக்குன்னு கொடுத்துட்டாங்க, அப்ப நான் தானே பண்ணி ஆகணும் அப்படின்னு அதை வந்து அப்படியே எடுத்துக்கிட்டு பௌதிக சங்கத்தையும் பலனுக்கான பற்றுதலையும் முழுமையாக துறக்கும் போது, ஓகேவா, இங்க இருக்கிற அசோசியேஷன் எல்லாத்தையும் திறந்துட்டு அப்புறம் பலன் மேல இருக்கக்கூடிய பற்றுதலையும் விட்டுட்டு, இது எனக்குன்னு கொடுத்துட்டாங்கப்பா, நான் இது வந்து மயக்கத்தினால நான் இது செய்யாம இருக்கக்கூடாது, எனக்கு உடல் அசௌகரியம் வந்துருங்கனால நான் செய்யாம இருக்கக்கூடாது, ஆனா என்னுடைய கடமை நான் செய்யணும்னு எனக்கு கொடுத்தாச்சு, அதுக்காக நான் நிறைவேற்றுறேன். சோ பலன் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு பற்றற்ற நிலையில ஒருத்தவங்க செய்யறாங்க பாத்தீங்களா, அப்ப அந்த பற்றுதலை துறக்குறாங்க பாத்தீங்களா, அப்ப அந்த துறவு என்ன, சத்துவகுணத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. அப்ப அவங்க 2 பேரும் செயலையே செய்யவே இல்லை, துறவு, அதுக்கு பேர் துறவு. ஆனா அதுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்க போறது இல்ல. சத்துவகுணத்துல இருக்கிறவங்க செயலை செய்யறாங்க, ஆனா எதை விட்டுறாங்க அப்படின்னா பலன் மேல இருக்க பற்றுதலை விட்டுறாங்க. விடுறதுன்னா என்ன அர்த்தம், துறவு பண்றாங்கன்னு அர்த்தம். ஓகேவா? அந்த செஞ்ச செயலோட
பலன் மேல பலனை அவங்க துறந்துடுறதுனால அந்த துறவுக்கு என்ன சத்துவகுணத்துல இருக்கக்கூடிய துறவுன்னு சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா. சோ முக்குணங்களில் துறவு, திருப்பி சொல்றேன், சத்துவகுணம் விதிக்கப்பட்ட கடமைகளை செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு கடமையாக பௌதிக பற்றுதலோ பலனுக்கான ஆசையோ இல்லாமல் செய்வது சத்துவகுணம். சரியா? ரஜோகுணம் தொல்லை நிறைந்தவை என்று கருதியோ உடல் அசௌகரியத்திற்காக பயத்தினாலோ விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யாமல் இருப்பது. தமோகுணம் விதிக்கப்பட்ட கடமைகளை மயக்கத்தினால் துறப்பது. அப்ப இது ரெண்டும் என்ன ஆகுது? பந்தப்படுத்திடும். ரஜோகுணம் தமோகுணம் பந்தப்படுத்திடும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தத்துவ குணத்துல இருக்கிறவங்க செயலை செஞ்சிருவாங்க, ஆனா அவங்க துறவியாவே இருப்பாங்க. எப்படி துறவு அப்படின்னா பலன் மேல அவங்க துறவு, பலன் மேல அவங்க பட்டுதல் வைக்க மாட்டாங்க. சோ பலனை துறந்துடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் செயலையே துறந்துடுறாங்க. 10 படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ். சத்வ குணத்தில் புத்திசாலி செயல்களை மங்களமான கொள்வதும் நிலை பெற்றிருக்கும் துறவிகள் அமங்கலமான வெறுப்பதில்லை. செயல்களில் பற்று செயலை பற்றியே இல்லை, ஐயங்களும் அவர்களிடம் இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இது வார்த்தைகள் மாறி மாறி இருக்கு. சத்துவகுணத்துல இருக்கிறவங்க புத்திசாலிமான செயல்கள் அதை செய்யறாங்க. அதை மங்களம் அமங்கலம் அப்படி எல்லாம் அவங்க இந்த செயல்களை பிரிக்கல. இது இத செஞ்சோம் அப்படின்னா எனக்கு மங்களம் வரும், இத செஞ்சேன் அப்படின்னா எனக்கு அமங்கலம் வரும் அப்படின்னு சொல்லி மங்களமான வரக்கூடிய அது மேல பற்றுதல் வச்சுக்கிட்டோ அமங்கலமா நடக்கிறது மேல வெறுப்பு வச்சுக்கிட்டோ இல்லாம இந்த செயல் எனக்கு விதிக்கப்பட்டிருக்குது, நான் அதை செய்யறேன், அப்படி செய்யறாங்க. அதனால அவங்களுக்கு என்ன இல்லை அப்படின்னா அந்த டியூவல் மைண்ட் இருக்குல்ல, அது இல்ல. அது செஞ்சா நமக்கு தப்பு நடந்துருமோ, செஞ்சா நமக்கு சூப்பரா நல்ல ரிசல்ட் கிடைக்குமோ அப்படின்னு அவங்க அந்த இன்பத்தையோ துன்பத்தையோ அவுட்புட்ல இருக்கக்கூடிய பாசிட்டிவ் அவுட்புட்டா நெகட்டிவ் அவுட்புட்டா இதெல்லாம் அவங்க என்ன பண்ணல, டவுட்டே படல. எந்த விதமான டவுட்டும் இல்லாம அவங்க அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்ப அந்த கிரிமேஷன் கிரவுண்ட்ல அந்த இது உயிரில்லாத அந்த உடலை எரிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க என்ன நினைக்க கூடாது, ஆஹா நம்ம ஒரு உடலை எரிச்சிட்டு இருக்கோமே அப்படின்னு நினைக்க கூடாது. அது மேல அவங்க அவங்க வெறுப்பு வைக்கிறாங்களா, வெறுப்பற்ற தன்மை அவங்கள்ட்ட இருக்கும் பாத்துங்க. அவங்கள்ட்ட ஒரு பாடி வருது அப்படின்னா அது தானே விதிக்கப்பட்ட கடமையா நினைச்சிட்டு அவங்க என்ன செஞ்சிருவாங்க, அதுக்கு வேணுங்கிற கடைசி விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்க பண்ணி வச்சிடுறாங்க. அவங்க இது அமங்கலமான செயலாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த செயலை வெறுக்கிறது கிடையாது. ஏன்? அது அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமை. ஓகேவா? இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ அவங்களுக்கு என்ன இல்ல, டவுட்டே இல்ல, நமக்கு இதனால மங்களம் வரும் அமங்கலம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செயலோட அவுட்புட்டை பத்தி அவங்க யோசிக்கிறது கிடையாது. அந்த டவுட் இல்ல. அதுதான் சத்துவகுணவாதிகளோட முக்கியமான விஷயம். அதுதான் அதுக்கு பேர் தான் துறவு. ஹரே கிருஷ்ணா. மேதாவி புத்திசாலி துறவு என்ன அப்படின்னா சத்துவகுணத்தில் நிலை பெற்றிருத்தல். சத்துவகுணவாதிகள் புத்திசாலியான துறவி. எப்படி அப்படின்னா யாரையும் வெறுப்பதில்லை, தனது உடலுக்கு தொல்லை கொடுப்பவற்றையும் வெறுப்பதில்லை, உடல் சுகங்கள் மேல் பற்றுதல் கொள்வது இல்லை. இந்த இங்க அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, யாரையும் வெறுக்க மாட்டாங்க, தனது உடலுக்கு தொல்லை கொடுப்பவற்றையும் அவர்கள் வெறுப்பது இல்லை. ஓகேவா? ஒரு சில விஷயங்களை அவங்க எடுத்துக்கணும் அப்படின்னா இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு, இப்ப ரோஜா செடியில பூ பூத்திருக்கு. ஓகேவா? அந்த பூவை பறிச்சு நம்ம பகவானுக்கு வைக்கணும். சரியா? அப்படி பகவானுக்கு அந்த பூவை எடுத்து சாத்தும் போது நமக்கு என்ன ஆகும், சம்டைம்ஸ் அந்த செடியில இருக்கக்கூடிய முள் நம்ம கைய லைட்டா கீரும், ஸ்கிராச் பண்ணும். ஓகேவா? அதனால நம்ம அந்த ரோஜாவை பறிக்காம வந்துடுறோமா? அது அவ்வளவு அழகா இருக்கு, அவ்வளவு மனம் கொடுக்குது, நம்ம பகவானுக்கு வச்சு இன்னும் அலங்காரம் பண்ணுவோம் அப்படின்னு ஆசையோட தான் நம்ம எட்டி எட்டி பறிக்கிறோம். எங்கெங்கயோ இருக்கிற செடியில ஏதோ ஒரு ஓரத்துல எல்லாம் இருக்கும், எல்லாத்தையும் எட்டி எட்டி பறிக்கிறோம், லைட்டா ஸ்கிராச் பண்ணாலும் பரவாயில்லன்னு. அதுக்காக நம்ம செடியை வெறுத்துறோமா? வெறுக்கிறது இல்ல. நமக்கு உடலுக்கு தொல்லையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூவை பறிக்காம இருக்கோமா? இல்ல. அந்த செடி மேல நம்ம வெறுப்பு காட்டுறோமா? இல்ல. இந்த ஆஹா ஸ்கிராச் ஆயிடுச்சு, நாளையில இருந்து இந்த பூ பறிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு என் கைக்கு நான் ஆயின்மெண்ட் அப்ளை பண்ணிட்டு ஆயில் போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கேனா? இல்ல. இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். யாரையும் வெறுப்பதில்லை, தனது உடலுக்கு தொல்லை கொடுப்பவற்றையும் வெறுப்பதில்லை, உடல் சுகங்கள் மேல் பற்றுதல் கொள்வதில்லை. ஓகேவா? 11 படிங்க. ஹரே கிருஷ்ணா. 11 படிங்க பிரபுஜி. உடலை உடையவன் எல்லா செயல்களையும் துறப்பது அசாத்தியம். பலன்களை உண்மையான துறவி என்பது உண்மையில் ஆனால் செயலின் துறப்பவன் என்று கூறப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாறி மாறி இருக்கு, சாரி. உடலை உடையவன் எல்லா செயல்களையும் துறப்பது அசாத்தியம். ஓகேவா? இந்த ஜீவராசி
உடலை உழைச்சிருக்கான். உடல்ல தான் என்னென்ன இருக்கு? 24 மூலக்கூறுகளால் ஆனது இந்த உடல். புலன்கள், முக்கியமான 5 விஷயங்கள் புலன்கள் இருக்கு. இந்த புலன்கள் எல்லாம் ஒண்ணு செய்ய தூண்டும். சோ செயல்களை துறப்பதுங்கிறது ஏதாவது சாத்தியமான விஷயமா? இஸ் இட் பாசிபிள்? நம்ம ஒரு செயலை செய்யாம சும்மா அப்படியே கையை கட்டிட்டு கண்ணை மூடிட்டு உட்காந்துருப்போம்னா 2 நிமிஷம் உட்காந்துருப்போமா கையை கட்டிட்டு கண்ணை மூடிட்டு? அப்பதான் நமக்கு 2 செய்யணுங்கிற ஞாபகம் வரும். அப்பதான் ஆக இதை மறந்துட்டோமே, அதை மறந்துட்டோமே, செய்யணுமே அப்படிங்கிற எண்ணம் மனசு ஓடிக்கிட்டே இருக்கும். சோ செயல்களை துறப்பதுங்கிறது அசாத்தியமான விஷயம். யாருக்கு? உடலை உடையவனுக்கு. ஏன்னா உடல் என்ன? இந்த 5 புலன்களை வச்சுட்டு இருக்கு. பலன்களை சரி, உண்மையான துறவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உண்மை இல்லை, செயலின் பலன்களை துறப்பவன். இதை மாத்தி எழுதிக்கோங்க, மாத்தி புரிஞ்சுக்கோங்க. உண்மையான துறவி என்பது உண்மையில் செயலின் பலன்களை துறப்பவன் என்று கூறப்படுகிறான். ஓகேவா? உடலை உடையவன் செயல்களை துறப்பதுங்கிறது அசாத்தியம். ஆனா எது சாத்தியம் அப்படின்னா, செயல்களின் பலன்களை துறப்பதுங்கிறது சாத்தியம். அப்ப அவன் என்னென்ன சொல்லப்படுறான்? உண்மையான துறவின்னு சொல்லப்படுறான். என்ன மாதாஜி துறவிங்கிறீங்க, ஆனா அவங்க பௌதிக கடமைகள்ல இருக்கிறாங்க? கேள்வி கேட்பீங்களா? அடுத்தது நீங்க அவங்க பௌதிக கடமை செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்களை போய் நீங்க துறவிங்கிறீங்களே அப்படின்னா, எஸ், அவங்க துறவிதான். ஏன்னா பௌதிக கடமை செஞ்சுட்டு இருக்காங்க, ஆனா அவங்க பலன் மேல பற்று வச்சுட்டாங்களான்னு பாருங்க, இருக்காது. அப்ப அவங்களை நம்ம என்ன சொல்லலாம்? சொல்லுங்க, என்னன்னு சொல்லலாம்? ஹரே கிருஷ்ணா. துறவின்னு சொல்லலாம் மாதாஜி. உண்மையான துறவின்னு சொல்லலாம். ஃபாலோ பண்றீங்களான்னு தெரியல, நான் வேற கேமரா ஆஃப்ல இருக்கிறேன். சோ கொஞ்சம் பதில் கொடுத்துட்டே இருங்க. ஹரே கிருஷ்ணா. சோ உண்மையான துறவி எல்லா செயல்களின் பலன்களை துறப்பவன், கர்ம பல தியாகி. அதுக்குதான் வேர்டு என்ன போட்டிருக்காங்க பாருங்க, கர்ம பல தியாகி. கர்மனா காரியங்கள், பல அப்படின்னா பலன். ஓகேவா? தியாகி அப்படின்னா துறப்பவர். விஷயம் புரிஞ்சிருச்சு பாருங்க. கர்ம பல தியாகி, நம்ம கர்மங்களை செய்யறாங்க, ஆனா பலன் மேல பற்றுதல் வைக்காம இருக்கிறாங்க. உடலை உடையவன் எல்லா செயல்களும் துறப்பது என்பது உண்மையில் அசாத்தியம். ஆனா செயல்களின் பலன்களை துறப்பவன்கிறவன் உண்மையான துறவி. ஹரே கிருஷ்ணா. 12 வாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வாறு தியாகம் செய்யாதவர்கள் தங்களது மரணத்திற்கு பின் விரும்புபவை விரும்பாதவை இரண்டும் கலந்தவை என 3 விதமான கர்ம விளைவுகளை சேகரித்துக் கொள்கின்றனர். ஆனால் அத்தகைய இன்ப துன்பத்திற்கான பலன்கள் சன்னியாசிகளுக்கு கிடையாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தியாகம் செய்யாதவர்கள் இவ்வாறு இப்ப தியாகம் செஞ்சு அவங்க உண்மையான பிறவின்னு ஆயிட்டாங்க, அவங்க சாப்டர் க்ளோஸ். இப்ப அடுத்ததுக்கு வந்துட்டாங்க. தியாகம் செய்யாதவர்கள் யாரு? தியாகம் செய்யாதவர்கள் நம்ம பார்த்துட்டோமே. ஹரே கிருஷ்ணா. 18வது சாப்டர் வந்தாச்சு. லெவல் 2ல இருக்கீங்க. கேள்வி கேட்டா பதில் சொல்லணும். ஹரே கிருஷ்ணா. தியாகம் செய்யாதவர்கள் யாரு? ரஜோகுணம் தமோகுணம் தான். ஏன்னா அவங்க என்ன பண்ணல? செயல்களே செய்யல. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி மாதாஜி எல்லாருக்கும் புரியுது இல்ல? டவுட்ஸ் எதுவும் இருக்கா? கேட்டுக்காங்க நடுவுலயே. இல்லைங்க மாதாஜி, சொல்லுங்க மாதாஜி. இல்ல தியாகம் செய்யாதவர்கள் யாரு அப்படின்னா, சத்துவகுணத்தில் நிலை பெறாதவர்கள். அதாவது ரஜோட தமோ குணத்துல நிலை பெற்றவர்கள் தான் என்ன செய்வாங்க, அந்த அவங்க செயலையே செய்யாம இருந்துடுறாங்கல்ல. பார்த்தோம்ல ஒரு 4 ஸ்லைடுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? ரஜோகுணவாதிகள் உடலுக்கு அசௌகரியம்னு சொல்லிட்டு அந்த வேலையை செய்ய மாட்டாங்க. தமோகுணவாதிகள் மயக்கத்துல இருக்கிறதுனால இந்த வேலைகளை செய்ய மாட்டாங்க. ஓகேவா? அப்ப வேலையை செய்யாம நிறுத்துறதுக்கு பேரு தியாகம்ங்கிறது கிடையாது. சரியா? அப்ப தியாகம் செய்யாதவர்கள் தங்களது மரணத்திற்கு பின் விரும்புவை விரும்பாதவை இரண்டும் கலந்தவை என 3 விதமான கர்ம விளைவுகளை சேகரித்துக் கொள்கின்றனர். அவங்களுக்கு 3 விதமான அவுட்புட்ஸ் அவங்களுக்கு கிடைக்குது. ஆனால் அத்தகைய இன்பத் துன்பத்திற்கான பலன்கள் சன்னியாசிகளுக்கு கிடையாது. சன்னியாசின்னா யாரு? இப்ப போன ஸ்லைட்ல பார்த்தோம்ல, உண்மையான துறவின்னு பார்த்தோமா, அவங்க என்ன செய்யறாங்க? பலன் மேல பற்றுதல் வைக்காம செய்யறாங்களா? சோ அவங்களுக்கு அந்த இன்பம் துன்பம் எது கிடைச்சாலும் அந்த பலன்கள் சன்னியாசிகளை பாதிக்கவே பாதிக்காது. அது சரி. இது என்ன மாதாஜி? விரும்புபவை விரும்பாதவை இரண்டும் கலந்தவை, இதெல்லாம் என்ன புரியலையே அப்படி பாப்போமா? அனிஷ்டம், இஷ்டம், மிஸ்ரம் 3 வேர்டு இருக்கு பாருங்க அந்த பதத்துல. 18.12 அந்த ஸ்லோகத்துல அனிஷ்டம், இஷ்டம், மிஸ்ரம், இது 3 தான் என்ன அப்படின்னா பிடிச்சது பிடிக்காதது ரெண்டும் கலந்ததுன்னு அர்த்தம். இந்த 3 தான் அவங்களை போட்டு பாடாப்படுத்தும். யார? தியாகம் செய்யாதவர்களை. தியாகம் செய்யாதவர்கள் அவர்களின் செயல்கள் அவர்களை மரணத்திற்கு பின் 3 விதமான கர்ம விளைவுகளை சேகரித்து கொடுக்கும். விரும்புபவை, அவங்க விரும்புறது என்ன? சொர்க்கலோகங்கள். இஷ்ட விரும்பாதவை, அவங்க பிடிக்காதது என்ன? அவங்களுக்கு நரக துன்பங்கள். அங்க போய்
சொர்க்கலோகத்துல போய் ஜாலியா இருக்கலாம் அப்படின்னா அது பிடிக்கும். நரக லோகத்துக்கு போய் ரொம்ப துன்பப்படணும் அப்படின்னா அது பிடிக்காது. இரண்டும் கலந்தவை மனித பிறவி. ரஜோகுணவாதிகள் எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா மனித பிறவி தான் கிடைக்கும். ஓகேவா? நம்ம படிச்சிருக்கோம் இதெல்லாம், நம்ம 14 and 16 சாப்டர்ஸ்ல படிச்சதுதான். மனித பிறவி யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா ரஜோகுணவாதிகளுக்கு. ஏன்? அவங்க இந்த பௌதிக உலகத்தை ஆளணும்னு நினைச்சு நிறைய சேகரிச்சு நிறைய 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 உழைப்ப போட்டு இங்கேயே அவங்க ஆளணும், இதுலயேதான் நிரந்தரம்னு நினைச்சிட்டு அவங்க நிறைய வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சோ பற்றுதல் எங்க இருக்கு? பௌதிக வாழ்க்கை மேலதான் உங்களுக்கு பற்றுதல் இருக்கு. அதனால பகவான் நீ திருப்பி இங்கே போ அப்படின்னு சொல்லி இதே மனித பிறவியை கொடுத்து இங்க அனுப்பி விட்டுருவாங்க. ஓகேவா? பூலோகத்துக்கே அனுப்பி விட்டுருவாங்க. இங்க என்ன இருக்கும்? நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். அதனாலதான் இரண்டும் கலந்தவை. ஓகேவா? 13 படிங்க. மாதாஜி. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப பகவான் சூப்பரான ஒரு விஷயங்கள் சொல்ல போறாங்க. நம்ம கவனமா கேட்டுப்போம். அர்ஜுனனுக்கு சொல்றாங்க, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. ஒரு உயிர்வாழியானவன் செயல் செய்யறான்னு வச்சுக்கோங்களேன், அந்த உடலை வச்சுக்கிட்டு அவன் செய்யறான். உடலுக்குள்ள இருக்க புலன்களை வச்சுட்டு செய்யறான். அதுல இருக்கிற மனம், அறிவு, அப்புறம் உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மா, அப்புறம் பரமாத்மா, இத்தனையும் வச்சுக்கிட்டு அவன் என்ன செய்யறான்? ஒரு செயலை செய்யறான். செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள்ள. இப்ப பகவான் சொல்ல போறாங்க செயலுக்கான காரணம் என்னன்னு. 14 படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. செயலுக்கான இடம் உடல், செய்பவன் பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், இறுதியாக பரமாத்மா, இவையே செயலுக்கான 5 காரணங்களாகும். எஸ், ஃபர்ஸ்ட் சொல்லிட்டாங்க செயலுக்கான 5 காரணங்கள் என்னன்னு சொல்ல போறேன்னாங்களா. இப்ப சொல்லியிருக்காங்க பாருங்க, ஒரு செயல் நடக்குது அப்படின்னா 5 விஷயங்கள் இருந்தாதான் நடக்கும். ஓகேவா? செயலுக்கான இடம். இப்ப இந்த இடத்துல ஃபேன் ஓடுது, அப்படி லைட் எரியுது அப்படின்னா முக்கியமா என்ன இருக்கணும்? எலக்ட்ரிசிட்டி இருக்கணும். ஓகேவா? அந்த மாதிரிதான் செயலுக்கான இடம். உடல் இருக்கணும். உடல் இருந்தாதான் ஒரு செயலை செய்ய முடியும். இப்ப நான் இங்கிருந்து ஒரு பந்து தூக்கி போடுறேன் அப்படின்னா இந்த உடல் இருந்தாதான் அந்த பந்து இந்த இடத்துல இருந்து இன்னொரு ஆப்போசிட் எண்டுக்கு போகும். ஓகேவா? செய்பவன் ஒருத்தவன் இருக்கணும், இருந்துதான் பந்தை தூக்கி போடணும். பல்வேறு புலன்கள், கண்ணு பார்க்கணும், அந்த பந்தை பிடிக்கணும், அப்புறம் பந்தை தள்ளணும். ஓகேவா? சோ இத்தனை புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள். லைட்டா இப்படி தள்ளி விட்டோம்னா அது இங்கதான் விழும். நல்லா ஃபோர்ஸா தள்ளி விட்டாங்கன்னா ஆப்போசிட்ல இருக்கிற ஆளுக்கு போகும் அது. இறுதியாக பரமாத்மா. நம்ம இது எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு இந்த மாதிரி பந்து நம்மள நோக்கி வருது, இதை நம்ம தள்ளணும், அவங்களுக்கு நேரா அதை தூக்கி போடணும் அப்படின்னா எவ்வளவு ஃபோர்ஸ்ல போடணும். இது எல்லாமே என்ன பண்ணுது? நம்ம உள்ளுக்குள்ள உரையக்கூடிய பரமாத்மா நமக்கு அறிவை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? இதனாலதான் ஒரு செயல் நடைபெறுது. ஒரு பந்து பறக்குது அப்படின்னா இந்த 5 விஷயங்கள் முக்கியம். ஒரு பந்தோட ஏன் ரிலேட் பண்ணி சொல்றேன் அப்படின்னா உங்களுக்கு அந்த விஷயம் ஈஸியா புரியணுங்கிறதுக்காக சொல்றேன். சோ செயலுக்கான இடம், அதாவது உடல் தேவை, செய்பவன் தேவை. செய்பவன் தான் ஜீவாத்மான்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? அதுதான் ஜீவாத்மா. அடுத்தது பல்வேறு புலன்கள் தேவை, பலதரப்பட்ட முயற்சிகள் தேவை, இறுதியாக பரமாத்மாவும் தேவை. இந்த 5மே செயலுக்கான 5 காரணங்கள். இது 5 இல்லாம நானே ஒரு வேலையை செஞ்சுட்டேன்னு ஒருத்தவங்களால சொல்ல முடியுமா? நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நானே செய்யறேன்னு. ஆனா இது எல்லாத்துக்கும் இத்தனையும் தேவை. ரொம்ப முக்கியமா பரமாத்மா தேவை. செயல்கள் நிறைவேறுவதற்கான காரணங்கள் பார்த்துக்கோங்க. பகவான், ஆத்மா, உடல், புலன்கள் மற்றும் பலதரப்பட்ட முயற்சிகள், இத்தனையும் பகவான் வழங்கி இருக்கிறாங்க. ஓகேவா? ஆத்மாவை கொடுத்திருக்காங்க, ஆத்மாவிற்கு உடல்ங்கிறத ஒண்ணு கொடுத்துட்டாங்க, புலன்களை கொடுத்துட்டாங்க. நிறைய நிறைய முயற்சி செஞ்சு அந்த செயலை செஞ்சு முடிக்கிறதுக்கான அந்த ஒரு பராக்கிரமத்தையும் கொடுத்துட்டாங்க. இத்தனையும் பகவான் கொடுத்திருக்கிறாங்க. அதனாலதான் அந்த செயல் நிறைவேறுது. 15 படிங்க. மனிதன் தன்னுடைய உடல், மனம் அல்லது வார்த்தைகளால் நல்லதோ கெட்டதோ எந்த ஒரு செயலை செய்தாலும் அதற்கு இந்த 5 காரணங்களாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த 5 விஷயமும் ஒரு மனிதன் தன்னுடைய உடல், மனம் அல்லது வார்த்தைகளால் ஒரு செயலை செய்யறான் அப்படின்னா அந்த செயலை செய்யறதுக்கான 5 காரணங்கள் என்னென்னு சொல்ல போறேன்னாங்க. அப்புறம் பகவான் சொல்லிட்டாங்க. அந்த 5ம் எதுக்கெல்லாம் காரணமா அமையும் அப்படின்னா நல்லதோ கெட்டதோ எந்த செயலை செஞ்சாலும். ஓகேவா? மனிதன் தன்னுடைய உடல், மனம் அல்லது வார்த்தைகளால் எந்த ஒரு செயலை செஞ்சாலும், நல்ல செயலை செஞ்சாலும் சரி, தீய செயலை செஞ்சாலும் சரி, உடல் மூலமா, மனசு மூலமா நல்லதை நினைச்சாலும் சரி, தீயதை நினைச்சாலும் சரி, வார்த்தைகளால நல்ல வார்த்தைகளை பிரயோகப்படுத்தினாலும் சரி,
தீய வார்த்தைகள், அடுத்தவங்களை சுடுசொற்கள் பிரயோகப்படுத்தினாலும் சரி, எதா இருந்தாலும் இந்த 5 தான் காரணம். ஓகேவா? இந்த 5ம் ஒற்றுமையாக ஒவ்வொரு செயலையும் செய்கின்றன. இந்த 5 விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா? இது எல்லாமே செயல் நடைபெறதுக்கான காரணமா இருக்குது. என்ன செயல்? இந்த உடல், மனம், வாக்கு, இது மூணு மூலமா தான் ஒரு செயல் நடக்கும். உடல் மூலமா நடக்கும், அல்லது மனசு மூலமா நடக்கும், அல்லது வாக்கு மூலமா நடக்கும். ஓகேவா? நல்ல செயல் சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டுள்ள நல்ல செயல் கெட்ட செயல் 2ஆ சொன்னோம்ல, அது என்ன மாதாஜின்னா, நல்ல செயல்ங்கிறது சாஸ்திரங்கள் விதிக்கப்பட்டுள்ள பாதைக்கு ஏற்ப செய்யப்படும் செயல். அதாவது சாஸ்திரிக பிரின்சிபல்ஸ ஃபாலோ பண்றவங்க. ஓகேவா? கெட்ட செயல்கிறது சாஸ்திர நெறிகளின் கொள்கைகளுக்கு எதிராக செய்யப்படும் செயல் கெட்ட செயல். அதாவது அசுராஸ் பண்றது, என்ன விதிக்கப்பட்டிருக்குதோ அந்த பாதையில செல்லாம அதுக்கு ஆப்போசிட் பாதையில போறது. அப்ப அதுக்கு கொள்கைகளுக்கு ஆப்போசிட்டா எதிராக அவங்க செயலை செய்யறாங்க. அப்ப அதுக்கு என்ன செயல்? தீய செயல்னு பேரு. நல்ல செயல், தீய செயல் உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரிஞ்சிருக்கும். ஒண்ணு ஃபாலோ பண்ணணும், இன்னொன்னு ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஓகேவா? 2 தான். 15 படிங்க. 16 படிங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பஷ்யதி துர்மதின்னு போட்டுருக்காங்க. துர்மதி அப்படின்னா நல்ல எண்ணம் உடையவன் கிடையாது, அவன் நிச்சயமா அறிவுடையவன் கிடையாது. யார் அறிவுடையவன் கிடையாது? இந்த 5 காரணங்களை கருதாமல். ஓகேவா? சோ உடல் இருக்கு, ஜீவாத்மா இருக்கு, பரமாத்மா இருக்கு, அப்புறம் செய்யப்படும் செயல் இருக்குது, அப்புறம் போடக்கூடிய முயற்சின்னு இருக்குது. இது எல்லாம் ஒன்றிணைந்தா மட்டும்தான் ஒரு செயல் நடைபெறும். ஆனா ஒரு அறிவில்லாதவன் என்ன நினைப்பான்னா, தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன். தான்னா என்ன அர்த்தம்? இந்த உடல் தான் எல்லாத்தையும் செய்யுது, இந்த ஆத்மாலாம் இல்ல, ஜீவாத்மா பரமாத்மாலாம் இல்ல. ஓகேவா? அப்படி நினைக்கிறவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது, அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. உள்ளுக்குள்ள உறைந்திருக்கிற பரமாத்மாவை அவன் என்ன பண்ணிடுறான்? நெக்லெக்ட் பண்ணிடுறான். ஹரே கிருஷ்ணா. நானே செயலாற்றுபவன் அப்படின்னு நினைக்கிறான். தான் என்னாலதான் இதை முடிக்க முடியுது அப்படின்னு தன்னை பற்ற சுய கௌரவம். அப்ப என்ன ஆகுது? அவனுக்கு கர்வம் அதுதான் ஜாஸ்தி ஆகுது. ஓகேவா? அது என்ன பண்ணும்? அவனை அழிவுக்குதான் அழைத்து செல்லும். நானே செயலாற்றுபவன், தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் மற்ற செய்பவர்களை கணக்கில் எடுத்துக் கொள்வதில்லை. முக்கியமான உன்னத காரணமாகிய பரமாத்மாவை. ஓகேவா? நான் தான் செயலாற்றுறேன், எல்லாம் என்னாலதான் நடந்ததுன்னு அவன் தன்னைத்தானே பெருமை பீத்திக்கிறான். பட் அது எல்லாத்துக்குமே காரணம் என்ன? உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பகவான் தான் அதுல ஃபர்ஸ்ட். அதான் அந்த ஹைரார்கி ஆர்டர்ல ஃபர்ஸ்ட் இருக்கிறவரே பகவான் தான். அவரையே மறந்துட்டு செயல்கள் எல்லாத்தையும் நானே செய்யறேன்னு அவன் நினைச்சிட்டு இருக்கிறான். 17 படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவனுடைய நோக்கம் அகங்காரமின்றி உள்ளதோ, எவனுடைய பக்தி பற்றுதலிலிருந்து விடுபட்டு உள்ளதோ, அவன் இவ்வுலகில் உள்ள மனிதர்களை கொல்ல செய்தாலும் கொல்பவன் அல்ல. தனது செயல்களால் அவன் பந்தப்படுவதும் இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவனுடைய நோக்கம் அகங்காரமின்றி உள்ளதோ. ஓகேவா? அகங்காரமின்றி உள்ளதோ அப்படின்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா, அகங்காரம் யாருக்கு இருக்கும்? அசுரகுணம் உள்ளவங்களுக்கு இருக்கும், ரஜோகுணம் உள்ளவங்களுக்கு இருக்கும். அடுத்தது அவனுடைய புத்தி பற்றுதலில் இருந்து விடுபட்டுள்ளதோ. யாருடைய புத்தி பற்றுதலில் இருந்து விடுபட்டிருக்கும்? சத்துவகுணத்தில் உள்ளவர்கள் தான். சோ இது சத்துவகுணவாதிகளை தான் சொல்றாங்க. அவன் இவ்வுலகில் உள்ள மனிதர்களை கொலை செய்தாலும் கொல்பவன் அல்ல, தனது செயல்களால் அவன் பந்தப்படுவதும் அல்ல. ஓகேவா? அதாவது ஒரு சத்துவகுணத்துல இருந்து ஒருத்தவங்க செஞ்சாங்க அப்படின்னா அவங்க செய்யக்கூடிய செயல் தீய செயலா இருந்தாலும் கூட அந்த தீய செயல்ல நடக்காது. அதுக்குதான் சொன்னேன், பிராமணர்கள் அந்த வர்ணாசிரம தர்மத்துல ஃபர்ஸ்ட் வராங்க. அந்த வர்ணத்துல முதல்ல வராங்க பிராமணர்கள். அவங்க யாகம் வளர்க்கும் போது மிருகபலி பண்றாங்க அப்படின்னா அது வதைன்னு எடுத்துக்க கூடாது. அந்த மிருகத்தோட உயிரை அவங்க எடுக்கிறாங்கன்னு எடுத்துக்க கூடாது. அதுக்கு மோட்சத்தை கொடுக்குறாங்க. அது ரெனன்சியேட் ஆகி அடுத்த அதுக்குள்ள இருக்கிற ஆத்மா வேற ஒரு நல்ல உடல் எடுத்து போறதுக்கான வழிமுறையை அவங்க காட்டுறாங்கன்னு அர்த்தம். ஓகேவா? ஏன்னா அவங்க தனக்காக அந்த வேலையை செய்யல, விதிக்கப்பட்டிருக்கு. பிராமின் ஆயிட்டாங்க, வேதம் சொன்னவங்களா இருக்கிறாங்க. சோ அதனால பகவானை திருப்திப்படுத்துறதுக்கான யாகத்தை அவங்க வளர்க்கணும். சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கிற மாதிரி அந்த யாகத்தை அவங்க செய்யணும். யாக வழிமுறையில ஒண்ணு என்ன அப்படின்னா மிருக பலிங்கிறது. அதனால அவங்க செய்யறாங்க, தனக்காக செய்யல, தன்னுடைய தனக்கு நல்ல ஒரு பௌதிக லாபம் வருங்கிற காரணத்துக்காக அவங்க செய்யல. சோ அவனுடைய புத்தி பற்றுதல்ல இருந்து விடுபட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன செய்யலாம்?
கொலை பண்ணாலும் கூட அது கொலையில சேராது. தனது செயல்களால் அவன் பந்தப்படுவது. ஆஹா, அவங்க வந்து ஒரு உயிர்கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னா என்ன, அவங்களுக்கு வந்து பாவ அவுட்புட் என்ன அப்படின்னா, பெரிய பாவத்தை அவங்க மூட்டையா கட்டிட்டாங்க, அதுக்காக அவங்க நரகத்துக்கு தான் போவாங்க, சொர்க்கலோகம் அவங்களுக்கு கிடைக்காது, அவங்க நரகத்துக்கு போவாங்க, அங்க போய் அந்த ரொம்ப கீழ்மையான உடல் எடுத்து அங்க அதுக்கான துன்பத்தை அனுபவிப்பாங்க அப்படின்னா இல்ல, அப்படி அவங்க பந்தப்பட மாட்டாங்க. ஏன்னா அவங்க செஞ்சது பகவானுக்கான செயல். ஓகேவா? பற்றுதல் இல்லாம அந்த வேலையை அவங்க செஞ்சாங்க, அதனால அந்த செயல்களால அவங்க என்ன ஆகல, கட்டுப்படுத்தப்படவில்லை. நான் தான் செயலாற்றுபவன் என்று எண்ணாதவன். எப்படி தெரியுமா? தன்னை மட்டுமே காரணமாக காணாதவன். நான் தான் செயலாற்றுபவன் அப்படின்னு நினைக்கிறவன் எப்படி இருந்தான், பகவானே இல்ல நான் தான் எல்லாம் செய்ய முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு கிங் மாதிரி ஒரு போட்டோ பார்த்தோமா. இப்ப பாருங்க, நான் தான் செயலாற்றுபவன் என்று எண்ணாதவன் எப்படி இருக்கான் அப்படின்னா, தன்னை மட்டுமே காரணமாக காணாதவன். இதுக்கு நான் மட்டும் காரணம் கிடையாது, பொய் அகங்காரத்தினால் தூண்டப்படாமல் இருப்பான். அவனுடைய புத்தி பற்றுதலில் இருந்து விடுபட்டுள்ளதால் அவன் பந்தப்படுவது இல்லை. புரியுதா உங்களுக்கு? தன்னை நான் மட்டும் இல்லப்பா, என் உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய பரமாத்மா தான் என்ன பண்றாங்க, வழி நடத்துறாங்க. அவங்க சொல்படிதான் நான் அதை செய்யறேன். அவங்க இந்த உடலுக்கு இந்த கடமையை கொடுத்திருக்கிறாங்க, நீ செய்யின்னு சொல்லி, அதுக்காக நான் செய்யறேன். அப்புறம் அதனால என்ன வராது, செஞ்சு ஒரு பெரிய மெடல் வாங்கி அவனோட ட்ரெஸ்ல அவன் போட்டுக்கிட்டாங்கன்னா கூட அந்த மெடலுக்கு சொந்தக்காரன் யாரு, இந்த உடல் தான், ஆத்மா இல்ல. ஓகேவா? சோ அது அகங்காரம். ஓகேவா? அந்த போய் அகங்காரம் அவனுக்கு வராது. இவ்வளவு பெரிய பொசிஷனுக்கு போனாலும் கூட அந்த அகங்காரத்தால அவன் பீடிக்கப்பட மாட்டான். அப்புறம் அவனுடைய புத்தி பற்றுதலில் இருந்து விடுபட்டிருக்கும், அவன் அதனால பந்தப்படுவது இல்லை. இதுதான் ஒரு புத்திசாலித்தனமா ஒருத்தவங்க பாக்குறது. பரமபுருஷ பகவானின் வழிகாட்டுதலின்படி கிருஷ்ண உணர்வு செய்யப்படும் செயலுக்கு விளைவுகள் இல்லை. புரியுதா? ஒரு பிராமின் யாகத்துல வந்து ஒரு மிருகத்தை பலி கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பாவ விளைவு வராது. ஏன்? பகவானுடைய வழிகாட்டு சாஸ்திரி பிரின்சிபல்ஸ் அவங்க ஃபாலோ பண்ணி அவங்க செய்யறாங்க அந்த யாகத்தை, பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக செய்யறாங்க. அப்ப அவங்க என்ன, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருக்கிறாங்க. சோ கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இருந்து ஒரு செயலை செய்யும் போது அவங்களுக்கு அதுல அதோட விளைவுகள் இருக்குமா, அந்த விளைவுகள் அவங்களை பாதிக்குமா? நிச்சயமா அந்த விளைவுகள் அவங்களை பாதிக்காது. 18 படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய மூன்று செயல்களை தூண்டுபவை. புலன்கள், செயல் செய்பவன் ஆகிய மூன்றும் செயல்களை உண்டாக்குபவை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து செயலை பத்தி சொல்லிட்டாங்க. ஒரு செயல் வந்து எதால எப்படி நடைபெறுதுன்னு 5 காரணங்கள் சொன்னாங்கல்ல பகவான். பரமாத்மா இருக்கிறதுனால, அப்புறம் ஜீவாத்மா இருக்கிறதுனால, அப்புறம் உடல் இருக்கிறதுனால அப்படின்னு ஒரு காரணம் 5 காரணங்கள் சொன்னாங்க. அவன் செய்யக்கூடிய முயற்சி. ஓகேவா? இப்ப அந்த செயலை தூண்டுறது எது? ஒரு செயலுக்கான காரணங்கள் 5 சொல்லியாச்சு. ஆனா ஒரு செயலை சும்மா இருக்கிற ஒரு பந்தை வந்து அப்படியே சும்மா இருக்கலாம், ஆனா அந்த பந்தை வந்து தூக்கி போட்டு அடிக்கணும் அப்படின்னா சிலது தூண்டுதல் நம்ம ட்ரிகர் பண்ணது இல்ல. ஓகேவா? அப்ப அந்த தூண்டுற அந்த வேலையை செய்ய சொல்லுது இல்ல, அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கும்ல. அது என்ன அப்படின்னா, அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய மூன்றும் செயலை தூண்டுபவை. இப்ப அந்த இடத்துல பந்து இருக்கு, அறிவு என்ன அப்படின்னா, அறிவு சொல்லுது அங்க பால் இருக்கு. அறியப்படும் பொருள் என்ன, பால். அறிபவன் யாரு, ஜீவாத்மா. இந்த 3 பேரும் சேர்ந்துதான் என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஓ இந்த பால் எடுத்து அடிக்கலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. பால் எடுத்து அடிக்கிறது தான் என்ன, செயல். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. சோ பால், பவுன்ஸ் த பால் அப்படிங்கறதுதான் செயலுங்க. அந்த பாலை நம்ம தூக்கி அடிக்கிறோம் அப்படின்னா அங்க 3 விஷயங்கள் தேவை இருக்கு. என்ன? பந்து வேணும், பந்தை அடிக்கிறவன் வேணும். ஓகேவா? பந்தை அடிக்கணுங்கிற எண்ணம் வேணும். சரியா? அப்புறம் அந்த செயலை எது செய்யுது அப்படின்னா, புலன்கள், செயல், செய்பவன். ஓகேவா? என்னென்ன? கண்ணால பார்த்து கையால் அடிக்கணும் அந்த பந்தை. சோ புலன்கள் அதுக்கு தேவை. அப்புறம் செயல், அடிக்கணும், அந்த செயல் தேவை. அப்புறம் செய்பவன், அங்க ஒரு ஜீவாத்மா வேணும். இந்த 3 பந்து, பவுன்ஸ் தி பால் அப்படிங்கிற செயலை செஞ்சிருச்சு. ஓகேவா? செயலை தூண்டுபவை 3 விஷயங்கள், செயலை உண்டாக்குபவை 3 விஷயங்கள். புரிஞ்சிருச்சா? ஹரே கிருஷ்ணா. இதுல டவுட்ஸ் இருக்கா? அறிவு. ஹரே கிருஷ்ணா பிரபு, இது டவுட் இருக்கா? இல்ல மாதாஜி. எஸ் எஸ், தேங்க்யூ. எது தூண்டுகிறது? அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன். இது 3 தூண்டுது. ஓகேவா? பால் இருக்கு, அந்த பாலை அடிக்கணும் அப்படிங்கறதா செயலு. அந்த செயலை தூண்டுறது எது அப்படின்னா, ஆஹா பால் இருக்கு, ஞானம் சொல்லிடுது, அது பாலு. அடுத்துதான் அறியப்படும் பொருள். அது அறிபவன் யாரு, அந்த பாலுன்னு தெரிஞ்சுக்கிறவன் யாரு, அந்த ஜீவாத்மா.
எப்படி செய்யப்படுகிறது? எடுத்து அடிச்சிட்டோம்னா அந்த செயல் நடந்துடும். எது மூலமா? கண்ணால் எடுத்து கையால பார்த்து கையால் எடுத்து அடிக்கணும். அது புலன்கள், அதான் செயலின் கருவிகள். அதுதான் காரணம். செய்பவன் யார்? அந்த ஜீவாத்மா. அதான் தட்ட போறான், அவன் தான் அந்த பால பவுன்ஸ் பண்ண போறான். அவன் செய்வான். கர்த்தா. எது தோண்டி, இது நமக்கு நின்னு புரியணுங்கிறதுக்காக இங்க வந்து ஒரு அனாலிசி கொடுத்திருக்காங்க பாருங்க. அறிபவன், அறிவு, அறியப்படும் பொருள் என்னென்ன. அறிபவன் வந்து அங்க இருக்க ஜீவாத்மா, அந்த சின்ன குழந்தை. அறிவு என்ன? இது பால் அப்படின்னு அந்த பால் டம்ளர் பார்த்துட்டு அவன் அறிஞ்சுக்கிறான். அறியப்படும் பொருள் என்ன? பால் தான். ஓகேவா? சோ அது என்னன்னு தெரிஞ்சுக்கிற புத்தி வேணும். அது பால், அது மோரு, அது தண்ணி அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டிய புத்தி வேணும். ஓகேவா? அப்புறம் தெரிஞ்சுக்க வேண்டிய வேணும்னா அங்க ஒரு சாமா இருக்கணும். அங்க ஏதாவது ஒண்ணு இருந்தா, அது ஆப்ஜெக்ட் இருந்தாதான் அது பால், அது பந்து, அது கீபேடு, இந்த மாதிரி நமக்கு தெரிய வரும். ஓகேவா? அப்புறம் நமக்கு புத்தி இருக்கணும். சோ இந்த 3 தான். அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன். இப்ப செயல், அவன் பால் எடுத்து குடிக்கிறான் அந்த குழந்தை. செயல் என்ன? குடிக்கிறது. செயல் பால் இருந்துவது. செய்பவன் யாரு? அந்த பையன்தான், அந்த ஜீவாத்மா தான். அப்ப கர்த்தான்னு வந்துருது பாருங்க. அடுத்தது புலன்கள். என்ன பண்றோம்? உடல் மற்றும் புலன்களால் பால் அருந்த, கையால் எடுக்கிறான், வாயால அவன் அருந்துறான், உடலுக்குள்ள அந்த பால் போகுது. இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பால் அனாலஜிக்கு இந்த பால் வச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. இது ஈஸியா உங்களுக்கு கேட்ச் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப முக்குணங்கள் பத்தி வர்றது என்னென்ன, இந்த 3 குணங்களும் இந்த மாதிரி செயல்கள், அப்புறம் செயலை ஆற்றக்கூடிய ஜீவாத்மாவை எப்படி எல்லாம் கட்டுக்குள்ள தள்ளுதுங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம். முக்குணங்கள் நமது மனநிலைக்கு ஏற்றவாறு நம்மை பந்தப்படுத்துகிறது. இந்த 5 விஷயம் மூலமா, அதாவது ஞானம், புரிதல், செயல், உறுதி, மகிழ்ச்சி, இந்த 5 சேர்ந்து என்ன பண்றோம் அப்படின்னா, சத்துவகுணத்துல இருக்கிறவனோட ஞானம், ரஜோகுணத்துல இருக்கக்கூடிய ஞானம், தமோ குணத்துல இருக்கக்கூடிய ஞானம், 3த்தையும் பார்க்க போறோம். இப்ப ஒரு டேப்லர் காலம் மாதிரி போட்டுக்க போறாங்க. போட்டுட்டு அதுல இந்த 3த்தையும் சொல்ல போறாங்க. சோ டோட்டலா 15 டேபுலேஷன் வரும் பாருங்க. ஞானம்னா சத்துவகுணத்துல ஞானம், ரஜோகுணத்துல ஞானம், தமோ குணத்துல. ஓகேவா? குணங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஜீவராசி ஞானம் எப்படி மாறும் அப்படின்னா அங்க 3 வந்துருமா. அது புரிதல், அவனோட அண்டர்ஸ்டாண்டிங் கெப்பாசிட்டி. சத்துவகுணத்துல இருக்கவனுக்கு எப்படி புரியும், ரஜோகுணவாதிகளுக்கு எப்படி புரியும், தமோகுணவாதிக்கு எப்படி புரியும், அங்க 3 வந்துருச்சா. செயல், ஒரு செயலை சத்துவகுணம் உள்ளவன் எப்படி செய்வான், ரஜோகுணம் உள்ளவன் எப்படி செய்வான், தமோகுணம் உள்ளவன் எப்படி செய்வான், அங்க 3 வந்துருச்சா. உறுதி, எதுலையுமே அவங்க வந்து ஒரு உறுதி மீன்ஸ் டிட்டர்மினேஷன். சத்துவகுணவாதியோட டிட்டர்மினேஷன் என்னவா இருக்கும், ரஜோகுணவாதிக்கு எப்படி இருக்கும், தமோகுணவாதிக்கு எப்படி இருக்கும், அங்க ஒரு 3. மகிழ்ச்சி, இவன் எதெல்லாம் பார்த்து சந்தோஷப்படுவான், ரஜோகுணவாதி எதுக்கு இன்பம் படுவான், தமோகுணவாதியில எதுல இன்பம் உருவார்கள், அதுல 3. சோ டோட்டலா இந்த 5 விஷயங்களுக்கு 3 குணங்களை சேர்த்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ப்ராபபிலிட்டி எத்தனை? 5 × 3 15. ஓகேவா? 15க்கு ஒன்னொருத்துக்கு ஒரு மார்க் கொடுப்பாங்க. நீங்க மனசுக்குள்ள அந்த மார்க்கை போட்டு வச்சுக்கோங்க. நம்ம எதுல எந்தெந்த செயல்களை செய்யறோம், ஞானத்தை எப்படி வளர்த்துக்கிறோம், எதனால சந்தோஷப்படுறோம், இதெல்லாத்தையும் போட்டு வச்சுட்டு கடைசியா டோட்டல் சொல்லுங்க. அது ஒரு கண்ணுக்கு புலப்படாத கயிறு. எது? முக்குணங்கிறது கண்ணுக்கு புலப்படாத கயிறு. நானும் அதில் முழுவதுமாக பந்தப்பட்டுள்ளேன். ஒரு ஜீவராசி நினைக்கிறான் இத. கண்ணுக்கு புலப்படாத கயிறுனால நம்ம கட்டப்பட்டிருக்கோம். பிக்சர்ல காமிச்சாங்கல்ல, 3 லேடிஸ் வந்து நம்மள போட்டு ஆட்டுற மாதிரி, பப்பெட் ஷோல நம்மளோட கையும் காலையும் ஆட்டுற மாதிரி அந்த 3 பேரும் 3 குணங்களும் சேர்ந்து நம்மள என்ன பண்ணுது, கட்டி வச்சிருக்குது. அதுல கட்டுப்பட்டு இருக்கிறோம். இப்போது அதனை நான் பார்க்கிறேன். ஞானம் வந்தோன்னு நமக்கு என்ன தெரியுது, இப்ப பகவத்கீதை படிச்சதுனால குணங்கள்னு ஒண்ணு இருக்கு போல இருக்கு. அதனாலதான் நம்ம அதுல கண்ட்ரோல் ஆகி போயிட்டுதான் நம்ம இந்த மாதிரி நம்மளோட செயல்பாடுகளை மாத்தி மாத்தி செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நமக்கு இப்ப அந்த ஞானம் வந்திருக்கும். அதனால இப்ப நம்ம கண்ணுக்கு தெரியுது அந்த ஞானம். அதுல இருந்து விடுபட முயற்சி செய்யும். நம்ம இப்ப என்ன பண்ணுவோம், அத எப்படி அந்த ஆன்மீக உலகத்துல இருக்க மரம் வந்து பௌதீக உலகத்துல தலைகீழ தெரிஞ்சதோ, அதை நம்ம அந்த ஆசை அப்படிங்கிற கோடரியை வச்சு வெட்டி தள்ளிட்டு நம்ம உண்மையான ஆன்மீக மரத்தை தெரிஞ்சுக்கணும்னு நம்ம பகவான் கிட்ட போறோமோ, அதே மாதிரியே இப்ப என்ன பண்ண போறோம், இந்த கண்ணுக்கு தெரியக்கூடிய இந்த கயிறை வந்து வெட்டி வீழ்த்திட்டு நம்ம இந்த குணங்கள்ல இருந்து அப்பாற்பட்டு போக போறோம். தத்துவ குணம் முதலில் விஷம் போன்றது. அது எப்படி இருக்கு பாருங்க, முக்குணங்களின் மகிழ்ச்சி. இது இப்ப வேண்டாம். நமது மகிழ்ச்சிக்கான தேடலில் அது நீடித்திருப்பதா, பயனுள்ளதா, மேலும் ஆன்மீக வாழ்க்கை உகந்ததா என்பதை பார்க்க மறவாதிருப்போம். நமக்கு ஒரு சந்தோஷம், நம்ம எப்பவுமே லைஃப் வந்து சாட்டிஸ்பாக்டரியா இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஓகேவா? இந்த லைஃபோட அவுட்புட் என்னவா இருக்கணும், நம்ம எதை நோக்கி நம்ம பாக்குறோம் அப்படின்னா சந்தோஷமான நிம்மதியான எதிர்காலம். ஓகேவா? மகிழ்ச்சியான எதிர்காலம். அது வந்து நமக்கு ரொம்ப நாள் கிடைக்குமா, அப்புறம் அந்த மாதிரி கிடைச்ச ஹாப்பினஸ் வந்து நமக்கு ஓகே தானா, ஏற்றது தானா,
அப்புறம் ஏற்றதுன்னா என்ன அர்த்தம்னா, நம்ம இப்ப எங்க வந்துட்டோம், ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு மாறி இருக்கிறோம். ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு இந்த சந்தோஷங்கிறது தேவைதானா, இதை நம்ம பார்க்கணும். ஓகேவா? அந்த தகுந்த மாதிரியான மகிழ்ச்சியை தான் நம்ம தேடி போகணும். நமக்கு கிடைக்கிறதுல இப்ப மூவி போறதுனால மகிழ்ச்சி கிடைச்சிட்டு இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஆன்மீக டிஸ்கோர்ஸ், அதாவது சொல்றாங்கல்ல, ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை எத்தனை பேர் சொல்றாங்க, அதெல்லாம் கேட்கறதெல்லாம் அந்த சந்தோஷத்தை திருப்பி விட்டுருப்போம், மடைமாற்றி விட்டுருப்போம். வேற ஒண்ணுமே இல்லை. அப்படி போன எண்ணத்தை இப்படி மாத்தி விட்டாச்சு நம்ம. ஓகேவா? சோ மகிழ்ச்சிக்கான தேடல் நமக்கு ஆன்மீகத்தை சம்பந்தப்பட்டதா இருந்ததுன்னா அது நீடித்த மகிழ்ச்சியா இருக்கும், தொடர் மகிழ்ச்சியா இருக்கும். அப்புறம் அது ஆன்மீக வாழ்வுல நம்மள ஏற்றம் பெற வைக்கிறதா இருக்கும். நம்ம அதை பார்த்து அந்த லைனை வந்து நம்ம சூஸ் பண்ணணும். இப்ப பாருங்க, இதுதான் நான் சொன்னது ஃபர்ஸ்ட் இருக்கிறது. 20, 21, 22. முதல்ல வந்து 19 மேல இருக்கிறத படிச்சிருங்க. தெரியுதா? ஜடையர்கின் 3. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி, படிட்டுங்களா? படிங்க படிங்க பிரபு. நீங்க 19 படிச்சுட்டு 20, 21, 22 எல்லாத்தையுமே படிச்சிருங்க. ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றிலும் 3 வகைகள் உள்ளன. தற்போது அவற்றை என்னிடம் இருந்து கேட்பாயாக. 20 மாதாஜி. உயிர் வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டு இருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவகுணத்தில் இருக்கும் அறிவாகும். ஹரே கிருஷ்ண மாதா. 21. எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர் வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கிறானோ அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். 22 மாதாஜி. எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றி அறிவின்றி ஒரு விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப 20ல வந்து என்னென்ன சொல்ல போறேங்கிறது 20ல பகவான் சொல்றாங்க. ஜடையர்கின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றில் 3 குணங்கள் உள்ளன, 3 வகைகள் உள்ளன. 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப பாரு, ஒவ்வொருத்தவங்களுக்கும் எப்படி இருக்கான், அறிவு வேற மாதிரி இருக்குது, செயல் வேற மாதிரி இருக்கு, செய்பவன் வேற மாதிரி இருக்கான். இப்ப அவற்றை என்னிடம் இருந்து கேட்பாயாகன்னு பகவான் ஃபர்ஸ்ட் லிஸ்ட் கொடுத்துட்டாங்க. அதுல இந்த 20, 21, 22 இந்த 3 ஸ்லோகமும் சத்துவகுணத்துல இருக்கக்கூடிய அறிவு, ரஜோகுணத்துல இருக்கக்கூடிய அறிவு, தமோகுணத்துல இருக்கக்கூடியவன் அறிவு. ஓகேவா? அறிவை ஃபர்ஸ்ட் சொல்றோம். ஓகேவா? 3 குணங்கள். சோ 3 ஸ்லோகா. அதுல மூணு குணங்கள்ல ஃபர்ஸ்ட் இருக்கிறது சத்துவம், அடுத்தது ரஜோ, அடுத்தது தமோ. ஒன்னொன்னுத்துக்கு பின்னாடியே மார்க் போட்டிருக்கு பாருங்க. 3, இதுல ஸ்கோர் 2, இதுக்கு ஸ்கோர் 1. இதை படிச்சுக்கிட்டே நீங்க பக்கத்துல உங்களோட பேப்பர்ல எழுதிக்கலாம். இந்த 3த்துல எது உங்களோட அறிவுக்கு சம்பந்தமா இருக்குன்னு எழுதி வச்சுக்கோங்க. கடைசியா டோட்டல் சொல்லணும். உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவகுணத்தில் இருக்கும். ஓகேவா? அதாவது உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்படும். எண்ணற்ற உருவம்னா எத்தனை உருவம் மாதாஜி? 84 லட்சம் ஸ்பீஷிஸ் படிச்சிருக்கோம் நம்ம. சரியா? அத்தனை உருவமா உயிர்வாழிகள் பிரிஞ்சு எல்லா இடமும் கிடக்குறாங்க. ஆனா அவர்கள் பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கை. கரெக்டா? அதான் நம்ம இப்ப பகவத்கீதை படிச்சதுனால, இப்ப 17 சாப்டர் கிராஸ் பண்ணி வந்ததுனால நமக்கு இந்த ஞானம் கிடைச்சிருச்சு. என்ன எல்லாமே யாருக்கிட்டே இருந்து வந்தது? பகவானோட பார்ட் அண்ட் பார்சல் தான். நம்ம அவங்களோட பின்ன பிரிவுகள் தான். இங்க இத்தனை விஷயமா பிரிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனாலும் பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக நம்ம எல்லாம் ஒன்னாதான் இருக்கோம் அப்படிங்கறத எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவகுணம். ஓகேவா? 2வது ஸ்லோகம் பாருங்க. எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். இல்லையே, நான் வேற மாதிரிதான் இருக்கேன், அவங்க வேற மாதிரிதான் இருக்காங்க. பாக்யலட்சுமி மாதாஜி வேற மாதிரி இருக்காங்க, பானுப்பிரியா மாதாஜி வேற மாதிரி இருக்கிறாங்க, எழில்குமார் பிரபுஜி வேற மாதிரி இருக்காங்க. இப்படி நம்ம உயிர்வாழிகள் தனித்து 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 நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு. ஆத்மா ஒண்ணுதான், ஆத்மாவோட குணநலங்கள் எல்லாம் ஒண்ணுதான். எது அவங்கள வெவ்வேறு விதமா காட்டுது? அந்த உடல் கொண்டுள்ள அந்த புலன்கள் தான் வெவ்வேறு விதமா காட்டுது. அப்படி உடல் சார்ந்து அதை புரிஞ்சுக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த குணம் என்ன? ரஜோகுணம். இந்த மாதிரியான அறிவோட நம்ம ஒண்ணு அப்ரோச் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், இது ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும்.
தமோ இருக்கு பாருங்க. எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றிய அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு, இதெல்லாம் பத்தி அவங்களுக்கு எந்த விதமான கவலையும் கிடையாது. இந்த உடல்ல யாரு இருந்தா எனக்கு என்னங்கிற மாதிரி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு. என்ன ஒரே விதமான செயலு? தூங்குவாங்க, மயக்கத்திலே இருப்பாங்க, சோம்பலா இருப்பாங்க, சும்மா உட்கார்ந்து இருப்பாங்க. இதுதான் ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ. எனக்கு வேலை நீ காலையில ஏந்திரிக்கிறது, தூங்குறது, சாப்பிடுறது, திருப்பி நம்ம இன்டாக்சிகேட் பண்ணிக்கிறது, மறுபடியும் தூங்குறது, சாப்பிடுறது, இன்டாக்சிகேட் பண்றது, இப்படின்னு அது மேலேயே பற்றுதல் கொண்டு அதையே செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ. அவங்க வாயில இருந்து எதாவது பேசுவாங்களான்னு பாத்தீங்கன்னாலும் அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அங்க அந்த ஹோட்டல்ல சாப்பாடு நல்லா இருக்கும், இங்க இந்த மாதிரி பெட்ல படுத்து தூங்குறதை விட போய் அந்த சோஃபால அந்த கவுச்ல படுத்து தூங்குனீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க செஞ்சுட்டு இருக்க வேலை மேலேயே அவங்க ஆர்வம் கொண்டு அதை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க. அந்த அற்பமான அறிவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஓகேவா? இப்ப 3 குணத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு உடலை கொண்டுள்ள உயிர்வாழியானவனுடைய அறிவு எப்படி எல்லாம் பிரியுதுன்னு பாத்துக்கோங்க. நம்ம 3 மார்க்கா 2 மார்க்கா 1 மார்க்கா எழுதி வச்சுக்கோங்க. உபப்பிரிவு முக்குணங்களுக்கு ஏற்ப அறிவு ஃபர்ஸ்ட் சொல்லியாச்சு. அடுத்தது முக்குணங்கள் உயிர்வாழிகள் தங்களது முந்தைய செயல்களுக்கு ஏற்ப அந்த அந்த அறிவு என்னங்கிறத இப்ப எக்ஸ்பிளைன் பண்றாங்க பாருங்க. சத்துவகுணவாதிகள் வந்து என்ன பண்றாங்களாம், உயிர்வாழிகள் தங்களது முந்தைய செயல்களுக்கு ஏற்ப வெவ்வேறு உடல்களை பெற்றிருந்தாலும் அவை எல்லாவற்றிலும் ஒரே ஆன்மீக ஆத்மா இருக்கின்றது என்று அறிகிறான். இது உங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும். இவ்வளவு சொல்லி கொடுத்தாச்சு, அதனால நிச்சயமா உங்களுக்கு இந்த பாயிண்ட் புரியும். இந்த இல்லையே மாதாஜி, நான் போன ஜென்மால அட்லீஸ்ட் எனக்கு ஞாபகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நான் போன ஜென்மால ஒரு வண்ணத்து பூச்சியா இருந்திருக்கிறேன், பட்டாம்பூச்சியா இருந்திருக்கேன், இந்த ஜென்மால இந்த உடல் எடுத்து வந்திருக்கேன் அப்படின்னா உடல் தான் மாறி இருக்கு. ஆனா பட்டாம்பூச்சியா இருக்கும் போது நான் தான், இங்க இந்த தலைவர் இந்த உடல்ல இருக்கும் போது நான் தான் அப்படிங்கிற அந்த ஆன்மீக ஆத்மா அந்த ஒண்ணுதான் அப்படிங்கிறத யார் தெரிஞ்சு வச்சிருப்பா? சத்துவகுணவாதி. ரஜோகுணத்துல இருக்கவங்க வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக காண்கின்றான். ஆத்மா என்று எதுவும் தனியாக கிடையாது, உடலே ஆத்மா. இந்த உடல் போயிடுச்சுன்னா உள்ளுக்குள்ள இருக்கிற உயிரும் சேர்ந்து போயிடுச்சு, ஆத்மாலாம் ஒண்ணு கிடையாது அப்படின்னு யார் நினைக்கிறா? 2 தனித்தனியா அவன் யோசிக்கவே இல்லை. உடல் வேறு ஆத்மா வேறு நம்ம யோசிக்காமையே உடல் போயிடுச்சுன்னா எல்லாம் முடிஞ்சிருச்சு. அதனாலதானே அந்த உடலுக்காக, அந்த உடலுக்கு வேணுங்கிற தேவைக்காக அவன் நிறையப்படி உழைச்சுக்கிட்டே இருக்கிறான். மச்சன் மோர் என்டூரன்ஸ் போட்டுட்டே இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அந்த உடலோட சுகத்துக்காக தான் அவன் போட்டுட்டே இருக்கிறான் ரஜோகுணவாதி. தமோகுணம் ஒரே விதமான செயல்பட்டு கொண்டு உண்மையை பற்றி அறிவின்றி அற்பமான, இந்த உடலாவது ஆத்மாவாவது பரமாத்மாவது எந்த விஷயமே அவனுக்கு தெரியாது, அறிவில்லாம அற்பமா இருக்கிறவன் தமோகுணவாதி. இப்ப அடுத்தது, இப்ப இன்னொரு வேற யாரும் பிரபுஜி படிங்க அடுத்த ஸ்லோகா 23, 24, 25. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க மாதாஜி பிரபுஜி. பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான செயல்கள். 18, 23. எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்துவகுணத்தின் செயல்படுகிறது. 18, 24 மாதாஜி. ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடனும் அகங்காரத்துடனும் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் ரஜகுணத்தின் செயல் என்று கூறப்படுகின்றது. 25 மாதாஜி. எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் தமோகுணத்தின் செயலாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா பிரபு, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப இந்த பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான செயல்கள், ஒரு ஜீவராசி செய்யக்கூடிய 3 வகையான செயல்கள். என்ன 3 வகையான செயல் அப்படின்னா, ஒரு செயல் தான், குணத்துக்கு தகுந்த மாதிரி இந்த செயல் மாறுது. ஓகேவா? சோ இப்ப சத்துவகுண செயல் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஹரே கிருஷ்ணா, கேக்குதா? கேக்குது மாதாஜி. தேங்க்யூ பிரபு. எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு ரொம்ப ரெகுலேட்டடா, ஏன்னா ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்றாங்கல்ல, சோ அவங்க எப்படி இருப்பாங்க? டிசிப்ளின்டா ரெகுலேட்டடா இருப்பாங்க அந்த செயலை செய்யறவங்க. பற்றின்றி வெறுப்பின்றி, பற்றின்றி அப்படின்னாலே பலனை எதிர்பார்க்காமன்னு அர்த்தம். ஓகேவா? அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்தது வெறுப்பின்றி. பற்று இருந்தா தானே அந்த வெறுப்பா அதெல்லாம் யோசிக்க போறோம். ஓகேவா? அவுட்புட் பிளஸ்ஸா இருந்தாலும் சரி மைனஸா இருந்தாலும் சரி அது மேல அவங்களுக்கு ஆசையும் கிடையாது, அது மேல அவங்களுக்கு நிராசையும் கிடையாது.
பலனை எதிர்பார்க்காமல், ஓகேவா, அவுட்புட் என்னவா இருந்தாலும் பரவாயில்ல பகவானுக்கு அர்ப்பணிச்சாச்சு அப்படிங்கிற எண்ணத்துல ஒரு செயலை செஞ்சோம் அப்படின்னா அது சத்துவகுணத்தின் செயல். இல்ல ரஜோகுணம், எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக, ஓகேவா, பெரிய பங்களா கட்டணும் அப்படிங்கிற ஆசையை திருப்தி செய்யறதுக்காக பெரும் முயற்சியுடனும் அகங்காரத்துடனும் செய்யப்படுகின்றதோ, ஓகேவா. ஒரு பங்களா கட்டுறதுன்னா சும்மா போச்சா, ஓகேவா. அப்ப என்ன பண்ணணும், நிறைய முயற்சி போடணும். அப்புறம் இருக்கிறதுலே பெரிய பங்களா நான் தான் கட்டியிருக்கேங்கிற ஒரு அகங்காரம் வேற வந்துடும். அப்படி ஒரு செயலை செஞ்சோம் அப்படின்னா அந்த செயல் ரஜோகுணத்தின் செயல். இல்ல அடுத்தது பாருங்க, எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல், ஓகேவா. ஆகா, நம்ம இப்படி ஒரு செயலை செஞ்சோம்னா நம்ம கட்டுண்டு போயிடுவோமே, நம்ம மறுபடியும் என்ன இந்த மாதிரி நரக உலகத்துக்கோ இன்னும் கீழான உலகத்துக்கோ வேற ஒரு கீழ்மையான உடலை எடுத்து நம்ம போய் கஷ்டப்படுவோமே அப்படின்னு ஒரு சிந்தனையே இல்லாம எதிர்கால பந்தம்னா கட்டுண்டு போறதுதான் எதிர்கால பந்தம்ங்கிறது. சத்துவகுணவாதி என்ன செய்வாங்க, பற்றுதல் இல்லாம அந்த பந்தத்தை விடணுங்கிற விஷயத்த ரொம்ப முனைப்பு காட்டுவாங்க. ஆனா தமோகுணவாதிக்கு அந்த அறிவே இல்லைங்கிறனால என்ன செய்யறாங்க, எதிர்கால பந்தம் ஒண்ணு இருக்குது அப்படிங்கிற யோசனை அவங்களுக்கு இருக்காது. நமக்கு ஒரு செய்யக்கூடிய செயல்களால இன்னொருத்தவங்க துன்பப்படுறாங்களா அதையும் அவங்க யோசிக்க மாட்டாங்க. மற்றவர்கள் துன்பப்படுவார்கள் அப்படிங்கிறதையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து, ஓகேவா, என்ன சொல்லப்பட்டிருக்குதோ இப்படிதான் செய்யணும் அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டா செய்யறது, மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் சமோகுணத்தின் செயலாக கூறப்படுகிறது. ஓகேவா. சோ செயல் அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களோட அறிவு பார்த்தோம், இப்ப குணத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களோட செயல்பாடுகளை பாக்குறோம். சரியா. இதுலயும் பாயிண்ட் 3, 2, 1 எந்த பாயிண்ட்னு போட்டுக்கோங்க. முக்குணங்களுக்கு ஏற்ப செயல் கர்மா. ஃபர்ஸ்ட் ஞானம் பார்த்தோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல பார்த்தது ஞானம் அறிவு, அடுத்தது பார்த்தது செயல் அதாவது கர்மா. முக்குணங்களுக்கு ஏற்ப செயல். சத்துவகுண செயல் பாருங்க, ஒழுங்குபடுத்தப்பட்ட செயல், பற்றின்றி செய்யப்படும் செயல், விருப்பு வெறுப்பின்றி செய்யப்படும் செயல், பலனை எதிர்பார்க்காமல் செயல்றோம். ரஜோகுணம் பெரும் முயற்சியுடன் செய்வார்கள், ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக செய்வார்கள், போய் அகங்காரத்துடன் செய்வார்கள். தமோகுணம் அது பந்தப்படுத்தும், அழிவை கொடுக்கும், தனக்கும் மற்றவர்களும் துன்பத்தை தரக்கூடியது, எதிர்கால விளைவுகளை கருதாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுவது. சரியா. சோ நமக்கு இப்ப என்னென்ன கிடைச்சிருச்சு, 3 குணத்துக்கும் தகுந்த மாதிரியான ஞானம் தெரிஞ்சிருச்சு, 3 குணத்துக்கு தகுந்த மாதிரியான செயல்பாடு கர்மா என்னன்னு தெரிஞ்சு போச்சு. இப்ப அடுத்தது பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான தொழிலாளர்கள்னா யார் மாதாஜி, இந்த செயலை செய்யறோம்ல அவங்கதான். ஓகேவா. சோ இப்ப 26, 27, 28 படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாரி, டைம் 8:38 மாதாஜி. போய் அது இல்லாம இல்ல மாதாஜி, இன்னைக்கு ஸ்ட்ரென்த் கொஞ்சம் கம்மியா இருக்கு. நம்ம நிறைய போயிட்டோம்னா அப்புறம் அவங்க எல்லாம் தெரிஞ்சுக்காம பண்ணுவாங்க. எஸ் பிரபு, தேங்க்யூ ஃபார் மெயின்டைங் மீ. தேங்க்யூ. நம்ம இன்னைக்கு இதோட ஸ்டாப் பண்ணிப்போம், 25ஓட நெக்ஸ்ட் ஸ்டாப் பண்ணிப்போம். எஸ் பிரபு, தேங்க்யூ மாதாஜி.